ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்குமே வணக்கங்கள். நம்ம பக்தி சதாச்சாரில் நம்ம இருக்கோம். அவங்க எல்லாரையும் மீட் பண்றது ரொம்பவே சந்தோஷம். இந்த ஒரு சத்சங்கில் இணைஞ்சிருக்கிறதுல ரொம்ப விசேஷமான ஒரு பகவானோட அனுகிரகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம வந்து இப்போ தசாவதாரம் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு பரசுராமர் அவங்களோட விஷயங்கள், லீலைகள், அவதாரங்கள் பத்தி நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி போன வாரம் நம்ம வந்து மத்ஸ்ய அவதாரம் பார்த்தோம் இல்லைங்களா? அதுல வந்து நம்ம பகவான் வந்து 2 தடவை மத்ஸ்ய அவதாரம், மீனா வந்து அவதாரம் எடுத்தாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். எதனால அவதாரம் எடுத்தாங்க அப்படின்றதெல்லாம் அதுக்கான அவசியம் என்ன? பிரளயம் ஏற்படும் பொழுது பகவான் வந்து மத்ஸ்ய அவதாரம் எடுப்பாங்க. அதாவது 3 உலகங்களும் தண்ணீர்ல முழுகும் போது வேதத்தை காப்பாத்துறதுக்காக பகவான் வந்து மத்ஸ்ய அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஒண்ணு வந்து ஸ்வயம்பு மனு அவங்களோட காலத்திற்கு பிறகு வந்த பிரளயத்தின் போது ஹயக்ரீவர் அப்படின்ற அரக்கன் வந்து எல்லா வேதங்களையும் பிரம்மா கிட்ட இருந்து எடுத்துட்டு போயிடுவாங்க. அப்போ அதை வந்து பிரம்மா கிட்ட மீட்டு கொடுக்கணும், வேதத்தை மீட்டு கொடுக்கணும். வேதம் தான் ஆதாரம் இல்லைங்களா? அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது இருந்ததான் சிருஷ்டியே நல்லபடியா பண்ண முடியும் பிரம்மாவால. அப்போ அதை வந்து என்ன பண்ணணும், ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கணும். அதனால சரின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணாங்க பகவான் ஹயக்ரீவன் அப்படின்ற அந்த அசுரனை கொண்டுட்டு அந்த வேதத்தை வந்து எடுத்துட்டு போய் பிரம்மா கிட்ட கொடுத்து மறுபடியும் கிரியேஷன்ஸ் வந்து நல்லபடியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு தடவை எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா, மறுபடியும் சக்ஷுஷ மனு அவங்களோட காலத்திற்கு பிறகு வந்த பிரளயம் அது. அப்போ வந்து மீனா அவதாரம் எடுக்கிறாங்க. அப்போ சத்யவதா அவங்களோட இது அந்த மன்னன் ரொம்பவே வந்து சிறப்பா பூஜைகள் எல்லாம் பண்ணி பகவானுக்கு வெறும் நீர் மட்டும் எடுத்துக்கிட்டு பகவானுக்கு வந்து நல்ல ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன பண்றாங்க, அவங்க கிட்ட வந்து இந்த அப்ப பிரளயம் வரும்போது அவங்க கிட்ட வந்து பகவான் வந்து லீலை புரியுறாங்க. மத்ஸ்ய அவதாரமா வந்து மீனா வராங்க. அதுக்கப்புறம் கமண்டலத்துல வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து சொல்லுவாங்க பகவான் வந்து இந்த மாதிரி 7 நாளுக்கு அப்புறம் பிரளயம் வரும். இந்த 7 சப்த ரிஷிகள் அப்புறம் ஒரு சில வஸ்துக்கள்லாம் எடுத்துட்டு போட்ல வந்து வரும், ஒரு படகு வரும், அதுல வந்து ஏறிக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு மீன், பெரிய மீன் வரும், அதோட கொம்புல வாசுகியால போட்டை வந்து அந்த படகை வந்து கட்டிடுங்க அப்படின்னு வந்து சொல்லி பகவான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க இல்லைங்களா? அதுல முக்கியமா நம்ம இன்னொரு தடவை நம்மளோட பியூரிஃபிகேஷனுக்காக பிரேயர்ஸ் மட்டும் ஒரு தடவை நம்ம பாத்துடலாம். சரிங்களா? அதாவது மன்னன் வந்து எப்படி பிரேயர்ஸ் பண்ணாங்க பகவானுக்கு அப்படின்றது மட்டும் நம்ம பார்த்தலாம். அது வந்து 46ல இருந்து 54 வரைக்கும் இருக்கும் அந்த பிரேயர்ஸ். அதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த மாதிரி படகு வருது, அதுல எல்லாரும் ஏறி அமர்ந்துடுறாங்க. அப்போ வந்து சேஜஸ்லாம், ரிஷிகள்லாம் சொல்லுவாங்க, முனிவர்கள்லாம் அந்த அரசன் கிட்ட நீங்க வந்து பகவானை நோக்கி பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மெடிடேஷன் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ வந்து ப்ரேயர் பண்றாங்க. ஏன்னா ப்ரேயர்ஸ் எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வந்து கேட்கிறோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு நமக்கு செல்ஃப் பியூரிஃபிகேஷன் கிடைக்கும் அப்படின்றதான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அவங்கள மாதிரி நம்மளுக்கும் ப்ரேயர் பண்ண வரணும். அது வரல அப்படின்னாலும் அவங்க மூலியமா நம்மளும் ப்ரேயர்ஸ சொல்றது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். அதுல ஃபர்ஸ்ட் அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல காலங்களா, அதாவது இன்னைக்கு நேத்து கிடையாது, ஞாபகமே இல்ல, இம்மெமோரியல் டைம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது எப்போ பிறந்தோம் அப்படின்றது யாருக்குமே தெரியாது இல்லைங்களா? அப்பையில இருந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், செல்ஃப் நாலேஜ் இல்லாம பகவானுக்கு ஆராதனை பண்றதுதான் ஒரு ஜீவாத்மாவுக்கு சிறந்த ஒரு தாத்பரியம், அதான் அடையாளம் இல்லைங்களா? பகவானுக்கு தொண்டு செய்யறது, பக்தியோட அன்போட பகவான் மேல நம்பிக்கையோட தொண்டு புரியறது, அதுதான் வந்து ஜீவாத்மாவோட அடையாளம் இல்லைங்களா? ஆனா அதை மறந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கோம், அது செல்ஃப் நாலேஜ்ன்றது. ஆனா நம்ம அதை மறந்துடுறோம். பல ஜென்மங்களா என்ன பண்றோம், இந்த சென்சஸ், நம்மளோட இந்த சென்சஸ்க்கு என்ன தேவை அதையே நம்ம வந்து திருப்தி பண்ணி பழகிட்டோம் இல்லைங்களா? அதுக்கே நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஒரு ஜென்மத்திலையும் அது மீனா பிறந்தாலும் சரி, மரமா பிறந்தாலும் சரி, இல்லைன்னா அனிமலா இருந்தாலும் சரி, எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, எப்பயுமே நம்மளோட முக்கியத்துவம் எந்த பக்கம் போயிடும், நம்மளோட அந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்கு தான் போகுது இல்லைங்களா? அப்போ பல காலங்களாக ஆதியே தெரியாது அந்த காலத்துல இருந்து எல்லாரும் இந்த செல்ஃப் நாலேஜ், பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதான் இருக்கல சிறந்த சந்தோஷம் அப்படின்றத மறந்துட்டு என்ன பண்றாங்க, திரும்ப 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 இந்த கண்டிஷன்டு லைஃப்லயே சந்தோஷமா இருக்கிறோம்னு நினைச்சுக்கிட்டு இந்த கஷ்டங்கள் நிறைஞ்ச இந்த உலகத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்கு எப்போ வந்து நன்மை கிடைக்கும் அப்படின்னா,
இப்ப வந்து ஒருத்தவங்களுக்கு எனக்கு இந்த ஒரு விஷயம் கிடைச்சுன்னா நான் இந்த லைஃப்ல நான் சந்தோஷமா இருப்பேன், இதை நான் அச்சீவ் பண்ணிட்டேன்னா நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்லாம் நினைக்கிறோம் இல்லைங்களா? ஆனா ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய பொக்கிஷம், ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு டிவோட்டியோட இது அடையாளம் தெரிஞ்சுக்கிறது. சரிங்களா? பியூர் டிவோட்டியோட அவங்களுக்கு ஏற்படுற அந்த சம்பந்தம். அதுதான் வந்து ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய முக்கியமான, அதாவது அதை தாண்டி வேற எதுவுமே வேண்டாம். அதுதான் ஃபர்ஸ்ட். நம்ம ஒரு மனிதனா பிறந்தோம் அப்படின்னா, நமக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னா, ஒரு பியூர் டிவோட்டியோட கான்டாக்ட். அந்த மாதிரி நம்மளுக்கு கிடைச்சது அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில இந்த பலகாலமா நம்ம சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ல அறியாமலே இருக்கிறோம் இல்லைங்களா? அதுல இருந்து நம்மளால கண்டிப்பா வெளியில வர முடியும். அப்ப இங்க அரசனுக்கு யாரே வந்து இருக்கிறாங்க அந்த மாதிரி ஒரு ஒரு பியூர் டிவோட்டி, பகவானோட ஒரு உண்மையான டிவோட்டி வந்து கிடைக்கிறது வரப்பிரசாதம். ஆனா இவங்களுக்கு யாரே கிடைச்சிருக்காங்க ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரா அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானே கிடைச்சிருக்காங்க. ஏன்னா டிரான்சென்டென்டல் நாலேஜ பொதுவா பக்தர்களுக்கு யாரு கொடுக்குறாங்க? பிரகலாத் மகாராஜுக்கு, துரு மகாராஜுக்கு, வால்மீகி, எல்லாருக்கும் யாரு கொடுக்குறாங்க? நாரதர் கொடுப்பாங்க. இல்லைன்னா வந்து வேற யார் மூலியமாவோ கிடைக்க வரும் இல்லைங்களா? ஆனா இந்த அரசருக்கு அவங்க செஞ்ச பியூர் அந்த ஆசிடிட்டி, தண்ணீர் மட்டுமே எடுத்து பகவானை வழிபட்டுட்டு இருக்காங்க இல்லைங்களா பல காலமா. அந்த ஒரு சிறந்த ஒரு விஷயத்துக்காக அவங்களுக்கு யாரே வந்து குருவா அமையறாங்க, ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரா? பகவானே வந்து அமையறாங்க. ஏன்னா பகவான் தான் அவங்களுக்கு டிரான்சென்டென்டல் நாலேஜ் அந்த போட்ல அவங்க இருக்க போறாங்க இல்லைங்களா? அந்த காலத்துல வந்து அவங்களுக்கு பகவானே கொடுக்க போறாங்க அந்த நாலேஜ. அதுக்கப்புறம் அவங்க என்னவா ஆக போறாங்க? இப்ப இருக்கிற வைவஸ்வத மனுவா அவங்கதான் வந்து இருக்கிறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி பகவானே அவங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கிடைக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன வேண்டிக்கிறாங்க? ஒரு இந்த மாதிரி கஷ்டப்படுற ஒரு லிவிங் என்டிட்டிக்கு நிறைய பிறவிகள் எடுத்து தன்னையே அடையாளம் தெரியாம இருக்கிற ஒரு மனித அதாவது லிவிங் என்டிட்டிக்கு ஒரு வரப்பிரசாதம் என்ன அப்படின்னு பார்த்தா, பகவானோட டிவோட்டிஸோட கிடைக்கிற அந்த கான்டாக்ட் தான் அப்படின்றது வந்து இதுல சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து பகவானே ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரா அமைஞ்சிருக்காங்க அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அடுத்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க, 47th ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இப்போ எல்லாருமே என்ன செய்யறோம்? ஏதோ ஒரு விஷயத்த செய்றோம். ஒரு ஆக்டிவிட்டி செய்றோம்னா, அதுக்கு ஏதோ ஒண்ணு எதிர்பார்த்து, ஏதோ ஒண்ணு நடக்கணும், நமக்கு வேணும்னா அந்த ஆக்டிவிட்டிய நம்ம செய்றோம் இல்லைங்களா? அதே மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த எதிர்பார்த்து நம்ம பண்றோம் இல்லைங்களா? அது வந்து வெறும் நம்மளுக்கு எண்ணத்துல கொண்டு போய் முடியுது. சஃபரிங்ல. சஃபரிங்ன்றது எத குறிக்குது? பர்த் அண்ட் டெத் தான் இல்லைங்களா? நம்ம எவ்ளோ ஆக்டிவிட்டி செஞ்சாலும், ஒரு எதிர்பார்ப்போட நம்ம செய்யும்போது, நமக்கு கடைசியில அது என்ன கிடைக்கும்? பகவானோட சம்பந்தப்படல அப்படின்னா, அது நம்மள எங்க கொண்டு போய் விடும்? நம்மள இந்த பிறப்பு, இறப்பு சுழற்சியிலேயே தான் அது நம்மள வச்சிருக்கும் இல்லைங்களா? அப்ப அது கடைசியில நம்மளுக்கு எதுல தான் வந்து முடியுது? சஃபரிங்ல தான், கஷ்டத்துல தான் வந்து முடியுது இல்லைங்களா? ஆனா, எது வந்து ச சந்தோஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுதான் இருக்கறதுலே சிறந்தது. அப்போ இந்த அ ஃபால்ஸ் ஹாப்பினஸ்ன்னு சொல்லுவாங்க. மெட்டீரியல் உலகத்துல கிடைக்கிற சந்தோஷங்கள்லாம் காலம் உண்டு. இவ்வளவு நாள் தான் இருக்கும். எந்த ஒரு சந்தோஷமும் இல்லைங்களா? இந்த பிறவி நம்மளுக்கு ஒரு கால அளவுல தான் இருக்கு. நம்மளே ஆசைப்பட்டா கூட நமக்கு அந்த காலகட்டம் முடிஞ்சதுன்னா, நம்மளால இந்த பிறவியில இருக்க முடியாது இல்லைங்களா? அப்போ ஒரு ஃபால்ஸ் ஹாப்பினஸ் குடுக்குற இந்த ஒரு அ விஷயத்துல நம்ம வெளிய வரணும் அப்படின்னா, அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவானுக்கு பக்தி சேவை செய்யறது இருக்கறதுல சிறந்த சந்தோஷம். பகவான பத்தி நிறைய கேட்கறதுல சந்தோஷம் இல்லைங்களா? அதுதான் சிறந்த சந்தோஷம் அப்படின்றத வந்து அவங்க சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஹாப்பினஸ் அ அ அது சிறந்தது. அதுக்கப்புறம் பகவானே அவங்க ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரா இருக்காங்க இல்லைங்களா? அவங்க கிட்ட உள்ள அந்த ஃபால்ஸ் டிசையர், எதனால நம்மளுக்கு இந்த மெட்டீரியல் உலகத்துல இருக்கும்? ஃபால்ஸ் டிசையர். இதுல உள்ள டிசைர் எல்லாமே, சந்தோஷங்கள் எல்லாமே பொய்யானது இல்லைங்களா? அப்போ அந்த ஃபால்ஸ் டிசைர் என்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் போக்கிடுங்க அப்படின்றத சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பகவானே ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரா அமைஞ்சிருக்கிறாங்க. பியூர் டிவோட்டி கிடைக்கிறதா இருக்கலே சிறந்த ஒரு விஷயம்ன்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கிட்ட இந்த ஃபால்ஸ் டிசைர் இருக்கு இல்லைங்களா? இந்த மெட்டீரியல் உலகம் தான் சந்தோஷம் சந்தோஷம்னே நம்ம வந்து ஒரு அறியாமையிலே இந்த ஆசைகள்லயே நம்மலாம் இருக்கிறோம் இல்லைங்களா? அந்த ஆசைகள்ல இருந்து என்ன விடுபட்டு வெளியில கொண்டு வந்துருங்க அப்படின்றத அவங்க வந்து வேண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆ அடுத்தது 48th ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ம் பகவானுக்கு பக்தி சேவை செய்யணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கிட்ட உள்ள அறியாமை நம்ம கிட்ட இருந்து போயிடணும். அதுக்கப்புறம் நன்மையோ, தீமையோ இன்வால்விங் பயஸ் அண்ட் இம்பயஸ் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்றத சொல்றாங்க இல்லைங்களா? ந நல்ல விஷயங்கள். பயஸ்னா நல்ல வேத சாஸ்திரத்தின்படி நம்ம செய்யற அ வ வேலைகள். அதே வந்து இம்பயஸ் ஆக்டிவிட்டினா வேதத்துல செய்யக்கூடாதுன்னு சொன்ன விஷயங்கள். இதெல்லாம் செய்றோம் இல்லைங்களா?
அப்போ இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிடணும், அறியாமை, அதுக்கப்புறம் பயஸ் ஆக்டிவிட்டி, impayous ஆக்டிவிட்டி, இது ரெண்டுத்துலயுமே நம்ம என்ன பண்ணணும், விடுபட்டணும். அப்போ இப்ப பரத் மகாராஜ் இருக்காங்க, அவங்க வந்து ஒரு மான் குட்டியை காப்பாத்துனாங்க இல்லைங்களா, அது தவறா? இது வந்து ஒரு நல்லது, ஒரு உயிரினத்தை காப்பாத்துறதுன்றது நல்ல விஷயம் இல்லைங்களா, அது தவறா அப்படின்னு சொன்னா அப்ப நம்ம அந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களும் செய்யாம இருக்கலாமா? நம்மளுக்குன்னு ஒரு கடமைகள் இருக்கு, ஹியூமன் லைஃப் எடுத்தோம்னா 16 சம்ஸ்காரங்கள் இருக்கு, அதெல்லாம் நம்ம வந்து செய்ய வேணாமா அப்படின்னா அவசியம் செய்யணும். அந்த மான்குட்டிய அவசியம் பரத் மகாராஜ் காப்பாத்திருக்கணும். ஆனா என்ன பண்ணிட்டாங்க, அது மேல அன்பு வச்சுட்டாங்க இல்லைங்களா, தன்னோட ஃபேமிலி விட்டுட்டு வந்தவங்க அசல அது மாதிரி ஒரு அன்பு வச்சாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாம பகவானை முன்னிலைப்படுத்தி பகவானுக்காக செய்யணும், பயஸ் ஆக்டிவிட்டி செய்யணும், சம்ஸ்காரங்கள் எல்லாமும் நம்ம பண்ணணும். ஆனா அது வந்து பகவானை முன்னிலைப்படுத்தி நம்ம வந்து செய்யும்போது அது நம்மளுக்கு கர்ம வினையில கொண்டு வராது அப்படின்றத நம்ம பகவத்கீதையிலும் பார்த்திருக்கோம். அப்போ எதுல இருந்தெல்லாம் நம்ம வந்து விடுபட்டணும்ன்றாங்க, அறியாமை ஃபர்ஸ்ட், அறியாமைன்றது நம்மளுக்கு போகணும். அறியாமை எப்படி போகும், நம்ம வேதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், அதுவும் ஆச்சாரியர்கள் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்மளோட அறியாமை என்ன ஆயிடும், கம்ப்ளீட்டா எராடிகேட் ஆயிடும். அதுக்கப்புறம் பயஸ் இம்பயஸ் ஆக்டிவிட்டி, அதுல இம்பயஸ் ஆக்டிவிட்டி செய்யவே கூடாது, அதாவது வேதத்துல செய்யக்கூடாதுன்னு விக்கர்மாவை செய்யவே கூடாது. நம்ம செய்ய வேண்டிய கர்மாவே என்ன பண்ணணும், அக்கர்மாவை நம்ம பண்ணணும் அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது அப்போ நம்ம டிவோஷனல் சர்வீஸ் நம்ம என்கேஜ் பண்ணும்போது இந்த மாதிரி நம்ம கிட்ட அறியாமைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் எப்படி போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி வந்து ஒரு இம்பியூரான விஷயம் வந்து நம்ம வந்து நெருப்புல போட்டா அது எப்படி தூய்மை அடையுது, அந்த அளவுக்கு டிவோஷனல் சர்வீஸ்ன்றது நெருப்பு மாதிரி, யாகம் மாதிரி, நம்ம பகவானுக்காக செய்யற ஒரு செயலும் யாகம் மாதிரி, பகவானுக்காக நம்ம அர்ப்பணிக்கிறோம் இல்லைங்களா, ஒரு செயலியும், அதெல்லாம் நம்ம செய்யற யாகம். அப்ப அது என்ன பண்ணும், நம்ம கிட்ட உள்ள அந்த ஆசைகள், நம்ம கிட்ட உள்ள பாபங்கள், இது எல்லாத்தையும் நம்ம கிட்ட இருந்து அது அழிக்கும். அதுக்கப்புறம் நம்மள பகவான்கிட்ட பக்தி சேவையோட நம்ம பகவானை திருப்தி பண்ணணும் அப்படின்ற தாற்பயத்துக்கு நம்மள பியூரிட்டி நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் 48வது ஸ்லோகத்திலிருந்து. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 49ல பகவான்கிட்ட அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருக்கிறதுலே வந்து இந்த உலகத்திலே ரொம்ப வந்து கருணை வாழ்ந்தவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் மட்டும்தான், சரிங்களா. அப்படிப்பட்ட பகவான் கிட்ட நான் என்னைய சமர்ப்பிக்கிறேன், ஐ விஷ் டு டேக் ஷெல்டர் ஆஃப் யுவர் லோட்டஸ் ஃபீட் அப்படின்றது வந்து அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் 50வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கண்ணு தெரியாத மனிதன் இன்னொரு கண்ணு தெரியாத மனிதனை கரெக்டான பாதையில கூட்டிட்டு போக முடியாது இல்லைங்களா, அதே மாதிரி இந்த மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ஸ்க்காக இருக்கிற லீடர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, தலைவர்கள், அவங்களாம் வந்து நிறைய சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்கான விஷயங்கள் தான் செய்வாங்க. நல்ல பொருளாதாரத்தில் நல்லா முன்னேறணும், அப்புறம் நம்மளோட புலன்கள் எல்லாம் நல்லபடியா திருப்தி பண்ணிக்கணும், இந்த மாதிரி விஷயத்திலேயே அவங்க வந்து நோக்கத்தோட அவங்க வந்து செயல்பட்டு இருப்பாங்க தலைவர்கள். அந்த மாதிரி தலைவர்களை பிளைண்ட் பீப்புள் அப்படின்னு சொல்றாங்க, பிளைண்ட் லீடர்ஸ்னு. அந்த மாதிரி உள்ளவங்களை ஃபாலோ பண்ணிட்டு போற மத்தவங்களும், ஏன்னா தலைவன் எப்படி இருக்கானோ அப்படிதான் தொண்டனும் இருப்பான் அப்படின்றத நம்ம 4th சாப்டர்ல பகவத்கீதையில பாக்குறோம் இல்லைங்களா. அப்போ அதனாலதான் அர்ஜுனர்கிட்ட என்ன சொல்றாங்க, நீ வந்து கண்டிப்பா போர் பண்ணணும், நீ இப்ப விட்டுட்டேன்னா உனக்கு பின்னாடி வரவங்களும் அர்ஜுனனே போர் பண்ணல, நம்மளும் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி விடுவாங்க. அதனால கண்டிப்பா அவங்கவுங்க கடமையை செய்யணும், தலைவனை பார்த்துதான் பின்னாடி வரவங்க ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்ற சொல்றாங்க இல்லைங்களா. ஆனா இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல உள்ள மெட்டீரியல் ஆசைகள் உள்ள தலைவர்கள் அவங்க வந்து அவங்களுக்கே அறியாமை இருக்கு, பகவான திருப்தி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தெரியல, சோலுக்கான விஷயம் தான் நித்தியமானது அப்படின்றது தெரியல, செல்ஃப் ரியலைசேஷன் தெரியல, நான் உடல் எல்லாம் ஆத்மான்றது தெரியல இல்லைங்களா. அப்படின்னும் போது அந்த மாதிரி உள்ளவங்களை ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பா நம்மளால என்ன பண்ண முடியாது, செல்ஃப் ரியலைசேஷன் அடைய முடியாது. ஆனா வந்து பகவான சுப்ரீம் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஏத்துக்கும், ஏன்னா இவங்களுக்கு பகவானே ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இருக்காங்க இல்லைங்களா. அந்த மாதிரி அவங்களை ஏத்துக்கும் போது இவங்க வந்து என்ன சொல்றாங்க, ரொம்பவே சிறந்த ஒரு விஷயம், we accept you the supreme personality of Godhead as our spiritual master அப்படின்றது இங்க அந்த அரசர் வந்து சொல்றாங்க, சரிங்களா. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்லோகத்திலும் அதே மாதிரியே சொல்றாங்க. அதாவது என்னன்னா மெட்டீரியல் குருக்கள் இருக்காங்களா, அதாவது இந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்காக இருக்கிற குருக்கள், அவங்க எல்லாம் முக்கியத்துவம் எதுக்கு கொடுப்பாங்கன்னா எக்கனாமிக் டெவலப்மெண்ட், நல்ல பொருளாதார முன்னேற்றம், சென்ஸ் கிராட்டிபிகேஷன், இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்றத சொல்றாங்க. அதுதான் அறியாமை அப்படின்றத வந்து இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். அப்ப இன்டெலிஜென்ஸ் பர்சன் என்ன பண்ணுவாங்க, பரம்பரையில இருந்து
எடுத்துப்பாங்க. நாலேஜ் வந்து பரம்பரையில நம்ம எடுத்துக்கணும். அப்படி நம்ம எடுத்துக்கும் போது நம்மளோட கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் என்ன? சோலோட கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் என்ன? அதான் மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் இன் பகவத்கீதா அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? சோலோட கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் தான் சோலோட இது பகவத்கீதையில நம்ம பார்க்கிற மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அது என்னது? பகவான் யாரு அப்படின்னு தெரிஞ்சுட்டு பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடுறது, பகவான் மேல நம்பிக்கையோட. அப்ப அந்த நிலைக்கு வந்து யார் வருவாங்க? பகவான ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் எடுத்துக்கும் போது வர முடியும். பரம்பரையில கனெக்ட் ஆகும்போது வர முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் 52வது ஸ்லோகத்துல பகவான் தான் வெல் விஷிங் ஃப்ரெண்ட் எல்லாருக்கும், டியர் மோஸ்ட் ஃப்ரெண்ட், அப்புறம் கண்ட்ரோலர், சுப்ரீம் கண்ட்ரோலர், சுப்ரீம் இன்ஸ்ட்ரக்டர். நம்மளுக்கு எல்லாமே நல்லபடியா சொல்லியிருக்காங்க. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கையில இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றது இல்ல, அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கே காலம் ரொம்பவே தாழ்த்திட்டோம் இல்லைங்களா? அப்ப நம்மளுக்கு சுப்ரீம் இன்ஸ்ட்ரக்டர் அவங்கதான். அப்புறம் நமக்கு சுப்ரீம் நாலேஜும் யாரு கொடுக்குறாங்க? பகவானே கொடுக்குறாங்க, பகவத்கீதையில கொடுக்குறாங்க. த ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் ஆல் டிசையர்ஸ். நம்மளுக்கு என்ன டிசையர்ஸ் இருக்கும், அது மெட்டீரியல் ஆசையா இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து இந்த மெட்டீரியல் உலகத்துல இருக்கோம், ஜட உலகத்துல இருக்கிறோம். குழந்தைங்கள் விஷயத்திலயோ இல்ல நம்ம வேற ஏதோ ஒரு விஷயத்துல கூட நமக்கு வந்து ஒரு சில ஆசைகள் இருக்கும், ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு இருக்கும் இல்லைங்களா? அதை கூட நம்ம யார்கிட்ட கேட்கணும்? பகவான்கிட்ட கேட்கணும். சரிங்களா? கேட்க கூடாது. பகவானே நமக்கு எல்லாமே நல்லபடியா கொடுப்பாங்க. அப்படியே இருந்தாலும் நம்ம எல்லாருமே இந்த ஜட உலகத்துல இருக்கோம், முக்குணங்களோட ஆளுமையில இருக்கோம் இல்லைங்களா? அப்படின்ற பட்சத்துல நம்மளுக்கு கேட்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தா கூட நம்ம பகவான் கிட்ட கேட்கணும். அப்ப ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் ஆல் டிசையர்ஸ், பக்தியிலயும் இருக்கட்டும் மெட்டீரியல் இருக்கட்டும், பகவான்கிட்ட நம்ம சரணடையணும். அப்போ எல்லாரோட இதயத்திலும் இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த மாதிரிலாம் பகவான் வந்து அவங்க பிரேயர் பண்றாங்க. வெல் விஷிங் ஃப்ரெண்ட்னு சொல்றாங்க, டியர் மோஸ்ட் ஃப்ரெண்ட். இதெல்லாம் வார்த்தைகள் இல்ல, நிஜமாலுமே நம்மளோட நண்பன் அப்படின்ற ஒரு எண்ணத்துல எடுத்துக்கலாம். நம்மளோட குழந்தை அப்படின்ற ஒரு எண்ணத்துல பகவானை நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த புரிதல், நம்மளுக்கு அந்த பாண்டிங் வந்து ஆட்டோமேட்டிக்கா பகவான் மேல வரும். அதனாலதான் எவ்வளவு முடியுதோ அவ்வளோக்கோல நம்ம வீட்டுல இருக்கிற பகவான அடிக்கடி போய் பார்க்கணும். அந்த சிரிப்பு, அந்த புன்னகை இருக்கு இல்லைங்களா? அது வந்து இருக்கலே நம்ம வந்து என்ன சொல்லலாம், ஒரு அம்மா தன்னோட குழந்தை எவ்வளவு சிரிச்சாலும் பார்க்கறதுல சந்தோஷப்பட்டுட்டே இருப்பாங்க. அதுல ஒரு அவங்களுக்கு சாட்டிஸ்பாக்சனே வராது இல்லைங்களா? அந்த ஒரு நிலை வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அப்போ டியரஸ்ட் ஃப்ரெண்ட் அவங்க, அதுக்கப்புறம் சுப்ரீம் கண்ட்ரோலர், இன்ஸ்ட்ரக்டர், சரிங்களா? அதுக்கப்புறம் நம்மளோட எல்லா ஆசைகளும் நிறைவேத்தி கொடுக்குறவங்க அப்படின்ற மாதிரி அவங்க யாரு? 52nd ஸ்லோகத்துல பிரேயர் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஐ சரண்டர் அன்டு யூ, இந்த மாதிரிலாம் பிரேயர் பண்ணிட்டு ஃபார் செல்ஃப் ரியலைசேஷன். செல்ஃப் ரியலைசேஷன் தான் இருக்கலே எல்லா ஜீவாத்மாக்கும் தேவையான ஒரு விஷயம். அதுக்காக நான் வந்து உங்ககிட்ட சரணடைகிறேன் அப்படின்றது வந்து இங்க 53வது ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் 54வது ஸ்லோகம். இது இது வரைக்கும் வந்து இதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க? 53வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்கன்னா, என்னோட மனதில் இருக்கும் முடிச்சுகளை அவிழ்த்து விட்டு நம்ம வந்து என்னது, டெஸ்டினேஷன் நம்மளோட டெஸ்டினேஷன் என்ன லைஃப்ல? பகவான திருப்தி பண்ணணும், பகவான் அடையணும்ன்றது கூட ஏதோ ஒரு எண்ணத்துல நம்ம வந்து பகவானுக்கு இது எதிர்பார்ப்போட பண்ற மாதிரிதான். மோட்சம் கூட வேணும்னு கேட்க மாட்டாங்க. பியூர் டிவோட்டிஸோட மனநிலை எப்படி இருக்குன்னா, நான் நரகத்தில் இருந்தாலும் பகவானை நினைத்துட்டு இருக்கணும், பக்தி பண்ணணும். அதுதான் வந்து அவங்களுக்கு தேவையான ஒரு விஷயமா இருக்கும். இப்ப பகவானை நினைத்துட்டு இருக்கணும் அப்படின்னும் போது, இப்ப பாத்தீங்கன்னா கம்சனும் நினைச்சிட்டு இருக்காங்க பகவான இல்லைங்களா? சிசுபாலனும் பகவான் நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்களோடது பக்தி ஆகுமா அப்படின்னு பார்த்தா அவங்களோடது பக்தி ஆகாது. எதனால? பகவானே 24 மணி நேரம் நினைச்சாங்க. ஆனா அவங்க மனதுல என்வி இருந்தது, பொறாமை இருந்தது பகவான் மேல இல்லைங்களா? அப்ப அது என்ன எதுல வராது? பக்தியில வராது. ஆனா இப்போ யசோதா அம்மா இருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்க? கிருஷ்ணருக்கு பால் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்நேரத்துல பத்மகந்தா பால் வந்து பொங்கி வழிய போச்சு. அது என்ன, அதாவது ஸ்பிரிச்சுவல் வேல்ல எல்லாத்துக்குமே வந்து கான்சியஸ்னஸ் இருக்கும். அப்போ பத்மகந்தா பால் வந்து பொங்கி கீழே விழ போச்சு. ஏன்னா அம்மா கிட்ட பாலை குடிச்சிட்டு நம்மள வந்து குடிக்க மாட்டாங்களே கிருஷ்ணன்ட்டு, அதுக்கு ஒரே ஏக்கம் வந்துருச்சுங்களாம். அதனால அது பொங்கி வழிய போகும்போது யசோதாம்மா கிருஷ்ணரை கீழே இறக்கி விட்டுட்டு போய் அந்த பாலை எடுத்து கீழே வைக்க போனாங்களாம். அப்போ கிருஷ்ணருக்கு ரொம்ப கோபம் வந்துச்சாம். பல்ல உதட்டெல்லாம் கடிச்சுக்கிட்டு, கண்ணெல்லாம் கசக்கி, மையெல்லாம் ஒரே அழிஞ்சு போய் அப்படியே ஒரு மாதிரி அவங்களுக்கு அவ்வளவு கோபம் வந்துச்சாம். அப்போ யசோதாம்மா பக்தியோட இல்லையா அப்படின்னு பார்த்தா, யசோதாம்மா என்ன பண்ணிருக்காங்க? அந்த இடத்துல பக்தியோட இருக்காங்க. எந்த மாதிரி தாத்பரியத்துல? அந்த பத்மகந்தா பாலையும் எடுத்து பகவானுக்கு அதுல
பலகாரங்கள் செஞ்சு பகவானுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல பகவானை இறக்கி விட்டுட்டு அவங்க போய் என்ன பண்ணிருக்காங்க, பாலை எடுத்து வச்சாங்க இல்லைங்களா? அப்போ ஒரு நிலையில பகவானே கீழே இறக்கி விட்டுட்டு போய் அவங்க பால் எடுத்து வச்சதுனால அவங்களுக்கு பக்தி இல்லை அப்படின்றது அர்த்தமாகாது. அவங்க அந்த இடத்துல அவங்களோட மனநிலை என்ன, அந்த பால், ஏன்னா பத்மகந்தா பால்ன்றது ரொம்ப விசேஷமானது இல்லைங்களா? அந்த பால்ல இருந்து எடுத்து செய்யற பலகாரங்களை பகவானுக்கு கொடுக்கணுமே, அது வீணாயிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல பகவானை இறக்கி விட்டுட்டு போறாங்க. அப்போ அது வந்து பக்தியில வரும். அப்ப பக்தின்றது பகவானை திருப்தி பண்றதுல கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருக்கும் ஒரு மனநிலையில இருக்கும் ஒரு பக்தர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, எனக்கு மோட்சம் வேணும் அப்படின்றதுல கூட அவங்களுக்கு ஆசைகள் இருக்காது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் பிரேயர்ஸ். இந்த மாதிரி பிரேயர்ஸ் எவ்வளவுக்குள்ள நம்ம புரிஞ்சு நம்ம படிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கும் வந்து பியூரிபிகேஷன் ஏற்படும். நிறைய வந்து அர்த்தத்தோட படிக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பரசுராமர் அவதாரம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர் சொல்லிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷரோன்மிலிதம் येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामग्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरुं श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहन ललिता श्रीविशाखान्वितांश हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिंधु भयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिते नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्तदेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம தசாவதாரத்துல பரசுராம அவதாரம் பத்தி நம்ம பார்க்க போறோம். பரசுராம் அவதாரம் அப்படின்றது சாப்டர் 9th கேண்டோல சாப்டர் 14 அதுல வரும். 15 ரெண்டுத்துலயும் இருக்கும். ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்க்கணும் அப்படின்னா 14ல இருந்து பார்க்கும்போது இன்னுமே சிறப்பா நமக்கு புரிய வரும். கண்டினியூஷன்ஸ் இருக்கும். சரிங்களா? அதுல பரசுராமர் அவதாரம் அப்படின்னு பார்க்கறதுக்கு அது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் வந்து நிறைய அவதாரங்கள் எடுக்கிறாங்க இல்லைங்களா? எண்ணற்ற அவதாரங்கள். ஏன்னா நம்ம வந்து இங்க ஒரு மெட்டீரியல், ஒரே ஒரு மெட்டீரியல் உலகத்துல இருக்கும். அதுலயே பாத்தீங்கன்னா பிரம்மாவோட லைஃப் டைம் எவ்வளவு இருக்கு, ரொம்ப பெருசு இல்லைங்களா? 311.40 மில்லியன் இயர்ஸ் இருக்கு. அப்படின்னும் போது ஒரு யூனிவர்ஸ்லயும் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்போ ஒரு யூனிவர்ஸ்லயும் அவங்க வந்து நிறைய அவதாரங்கள் எடுப்பாங்க. நம்ம யூனிவர்ஸ்ல அதுலயே நம்மளுக்கு வந்து பகவானோட எல்லா விஷயங்களும், எல்லா அவதார நிலைகளும் தெரியுமா, புரியுமா அப்படின்னா இந்த ஒரு அசாதாரணமா, அதாவது வந்து என்னது, இக்னோரன்ஸோட நம்மளால வந்து பகவானை வந்து புரிஞ்சுக்க முடியாது இல்லைங்களா? அப்படின்னும் போது பகவானோட இதெல்லாம் எதுக்காக நம்மளுக்கு புரிதலுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்ப இவ்வளவு மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ்ல பகவான் எண்ணற்ற லீலைகள் எடுப்பாங்க, அவதாரங்கள் எடுப்பாங்க இல்லைங்களா? அது எல்லாமே நம்மளால புரிஞ்சிக்க முடியாது. அதனால அதெல்லாம் நமக்குள்ளார கொண்டு வரணும், முடிஞ்ச வரைக்கும் கொண்டு வரணும் அப்படின்னும் போது இந்த மாதிரி நிறைய லீலைகள் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நிறைய படிச்சுக்கிட்டே ஆச்சாரியர்கள் மூலமா தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுல பாத்தீங்க அப்படின்னா முக்கியமா வந்து என்னென்ன 6 வகையான இன்கார்னேஷன்ஸ் போன தடவை நம்ம பார்த்தோம். புருஷ அவதாரம் அப்படின்றது பார்த்தோம். புருஷ அவதாரத்துல கார்னோதய கஷாய விஷ்ணு அவங்க வந்து என்னன்னா மெட்டீரியல் கிரியேஷன், மெட்டீரியல் யூனிவர்ஸ கிரியேட் பண்றாங்க. ஏன்னா அவங்க கிட்ட இருந்து என்ன வருது, இந்த யூனிவர்ஸ் எல்லாம் வெளியில வருது இல்லைங்களா? அதுக்கப்புறம் அவங்க மூச்சு உள்ளார இழுக்கும் போது எல்லா யூனிவர்ஸும் அவங்களோட உடம்புக்குள்ள போய் ஐக்கியம் ஆயிடுது. அப்ப அவங்கதான் கிரியேட் பண்றாங்க மெட்டீரியல் எனர்ஜி அப்படின்னு நம்ம வந்து டோட்டல் மெட்டீரியல் எனர்ஜியும் கிரியேட் பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் கார்னோதய கஷாய விஷ்ணு, கர்ப்போதய கஷாய விஷ்ணு அவங்க வந்து எங்க இருக்காங்கன்னா ஒரு யூனிவர்ஸ்குள்ளாரையும் இருந்து அங்க இருந்து என்ன பண்றாங்க, அடுத்து ஃபர்ஸ்ட் கார்னோதய கஷாய விஷ்ணு அவங்க கிட்ட இருந்து டோட்டல் மெட்டீரியல் எனர்ஜியும் வந்து கிரியேட் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து கர்ப்போதய கஷாய விஷ்ணுவா ஒரு யூனிவர்ஸ்குள்ளாரையும் பகவான் வராங்க. அப்ப வந்து பிரம்மாவை அவங்க கிரியேட் பண்றாங்க. அதுக்கு முன்னாடி என்னென்ன கிரியேஷன்ஸ் எல்லாம் நடந்துடும்,
அந்த 7 லேயர்ஸ் இருக்கு இல்லைங்களா, அண்டம். அது எல்லாமே ஆல்ரெடி இருக்கும். சரிங்களா? அதெல்லாம் தான் வந்து பேஸ், கிரியேஷனுக்கான பேசிக் எலிமெண்ட்ஸ். அப்ப அதெல்லாம் இருக்கும். அப்போ பிரம்மா வந்து கிரியேட் பண்ணுவாங்க. அப்புறம் பிரம்மா கிட்ட வேதத்த குடுப்பாங்க. வேதத்தின் தாத்பரியத்துல பிரம்மா வந்து என்ன பண்ணுவாங்க? இந்த மெட்டீரியல் யூனிவர்ஸ கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் க்ஷீரோதய கஷ்யப விஷ்ணு ஒருத்தவங்களோட இதயத்திலும் இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அவங்கள பத்தி தான் நம்ம பகவத்கீதையில நெறைய பார்க்கிறோம் இல்லைங்களா? இதயத்துல இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க? சாட்சியா இருக்காங்க. ஒருத்தவங்களும் என்னென்ன நம்ம செய்யறோம் அப்படின்ற ஆக்டிவிட்டீஸ பார்க்கிறது க்ஷீரோதய கஷாய விஷ்ணு. அவங்க தான் வந்து அடையாளம். அதுவும் பகவானே நம்ம கூட எட்டர்னல் ஃப்ரெண்டா ஒரு லிவிங் என்டிட்டிய கூட பகவான் வந்து அப்படி விட்டுறதே கிடையாது. ஒரு லிவிங் என்டிட்டின்னு வந்தா அது கூடவே வந்து சூப்பர் சோலா பகவானும் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து நிறைய பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ க்ஷீரோதய கஷ விஷ்ணு. அப்போ புருஷ அவதாரம்ன்றது இந்த 3 மகா விஷ்ணு அவதாரங்கள் நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் லீலா அவதாரம் எதுக்காக பகவான் எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பாஸ்ட் டைம்ஸ், அதாவது என் நம்பர் ஆஃப் பாஸ்ட் டைம்ஸ். அந்த பாஸ்ட் டைம்ஸ்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பகவானோட ஆக்டிவிட்டீஸ் தெரிஞ்சுக்க முடியும். பகவானோட டிரான்சென்டென்டல் தெய்வீகமான குணங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி நிறைய லீலைகள் புரியும் போதுதான் நம்மளுக்கு தெரிய வருது இல்லைங்களா, பகவானோட எக்ஸ்ட்ரார்டினரி ஆக்டிவிட்டீஸ். அதாவது ராமரா இருக்கும்போதும் சரி, கிருஷ்ணரா இருக்கும்போதும் சரி, வாமனனா இருக்கும்போதும் சரி, அந்தந்த அவதாரங்கள்ல அவங்களோட அதாவது எது இவ்வளவுதான் அப்படின்ற ஒரு இது இல்லாம எக்ஸ்ட்ரானரி அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் இருக்கு இல்லைங்களா, அது ஏன்னா குட்டியா வருவாங்க வாமனர்ல. ஏதோ இந்த சின்ன பிள்ளை தானே, 3 அடி மண்ணு தானே கேட்குது அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா என்ன பண்ணுவாங்க, விஸ்வரூபம் எடுத்து ஆகாயத்துக்கு ஒரு அடி, பூமிக்கு ஒரு அடி அப்படின்னு வச்சு அளக்குறாங்க இல்லைங்களா. அதெல்லாம் எக்ஸ்ட்ரானரி ஆக்டிவிட்டிஸ் இல்லைங்களா. அப்ப லீலைகள் எடுக்கும்போது நம்மளால பகவானோட அந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அது மாதிரி தெய்வீக குணங்கள் அதுவும் வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதனால நிறைய லீலா அவதாரம் எடுக்கிறாங்க. அதெல்லாம் நம்மளால கவுண்ட் பண்ண முடியுமான்னா, இந்த உலகத்தில் உள்ள அணுக்களை எல்லாம் நம்மளால கவுண்ட் பண்ண முடியுமானா முடியாது இல்லைங்களா. அதே மாதிரி பகவானோட லீலைகள்ல லீலா அவதாரம், அதாவது லீலைகள்லாம் நம்மளால கவுண்ட் பண்ண முடியுமானா முடியவே முடியாது. அது எண்ணில் அடங்காம இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த அளவுக்கு டிரான்சென்டென்டல் குவாலிட்டிஸ் பகவான்கிட்ட இருக்கு. அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரானரி ஆக்டிவிட்டிஸ் பகவான்கிட்ட இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் குணாவதாரம். அதுல பாத்தீங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன் அந்த தாத்பரியத்துல வரும். என்ன கண்ட்ரோல்ஸ் மெட்டீரியல் நேச்சர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மெட்டீரியல் நேச்சர்ன்றது முக்குணங்களை கண்ட்ரோல் பண்றது. அதுக்கப்புறம் மன்வந்திர அவதாரம். ஒரு மனுவும் பிரம்மாவோட ஒரு நாள்ல 14 மனுக்கள் இல்லைங்களா. ஒரு மனுக்கும் வந்து அவங்களோட ஆட்சி காலத்துல ஒரு அவதாரம் பகவான் எடுப்பாங்க. அப்போ ஒரு மாதத்துல 420, ஒரு வருடத்துல 5040. அதே வந்து பிரம்மாவோட ஒரு லைஃப் டைம்ல 5,04,000 அவதாரம், மன்வந்திர அவதாரம் பகவான் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் யுக அவதாரம் அப்படின்றது இருக்கு. ஒரு யுகத்திலும் பகவான் அவதாரம் எடுப்பாங்க. அது வந்து கலர்ஸ். இப்ப வந்து சத்தியுகத்துல வெள்ளை வடிவத்திலும், திரேதா யுகத்துல சிகப்பு நிறத்திலும், துவாபர யுகத்துல பிளாக், அதாவது கருமை நிறத்திலும், அப்புறம் இப்போ கலிகாலத்துல மஞ்சள் நிறத்திலும் எடுப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் சக்தி ஆவேச அவதாரம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்பெசிபிக்கான ஒரு விஷயம் பகவானுக்கு வந்து செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல, ஏதோ ஒரு விஷயம் வந்து செய்யணும் அப்படின்ற விஷயத்துல பகவான் என்ன பண்ணுவாங்க, ஒரு லிவிங் என்டிட்டியை தேர்ந்தெடுப்பாங்க. அந்த லிவிங் என்டிட்டிக்கு சக்தியை கொடுப்பாங்க. நம்ம போன தடவை பார்த்தோம்ல, நாரதருக்கு பக்தி அப்படின்றத கொடுத்தாங்க. அதனால அவங்க பாத்தீங்கன்னா நிறைய டிவோட்டிஸ் அவங்க உருவாக்குறாங்க, டிரான்செண்டன்ட் நாலேஜ் கொடுத்து. அதே மாதிரி 4 குமாராஸ் அவங்களும் வந்து இதுலதான் வருவாங்க, சக்தி ஆவேச அவதாரத்துல. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்மா ஃபர்ஸ்ட் யாரு உருவாக்குறாங்க, 4 குமாரர்களை உருவாக்குறாங்க இல்லைங்களா. அப்போ பிரம்மா உருவாகுறாங்கன்னா ஒரு பிரம்மாவோட ஒரு லைஃப் டைம் முடிஞ்சிருக்குன்னு அர்த்தம். அப்போ எல்லாமே வந்து அவ்யக்தத்துல அடங்கி இருக்கு. புதுசா மறுபடியும் எல்லாமே பிறவி எடுக்கிறாங்க அப்படின்னும் போது, எல்லாமே வந்து வெளியில வந்து ஆக்டிவிட்டிஸ்ல ஆரம்பிக்க போகுதுன்னும் போது என்ன தேவைப்படும், நாலேஜ் தேவைப்படும் இல்லைங்களா. அப்ப அந்த நாலேஜ் தேவைப்படும்ன்றதுக்காக வந்து 4 குமாரர்கள் அப்படின்ற ஒரு அவதாரம் எடுத்து நாலேஜ் வந்து பகவான் எல்லாருக்கும் கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அது பிருத்து மகராஜ், அவங்களதும் சக்தி ஆவேச அவதாரம் தான். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பரசுராமர் அவதாரம். இதுலயும் வந்து பகவான் எப்படின்னா வீரம், அந்த ஒரு லிவிங் என்டிட்டியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வீரத்தை கொடுத்திருப்பாங்க. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய அரசர்கள் என்ன பண்ணிருப்பாங்க, அவங்களோட காலகட்டத்துல எல்லாருமே அதர்ம முறையில அவங்க இருப்பாங்க. அந்த அதர்மம் செய்யற அரசர்கள் எல்லாம் வந்து அழிக்கணும் அப்படின்ற ஒரு
கோட்பாட்டிற்காக பரசுராமர் அவதாரத்தை எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப டைப்ஸ் ஆஃப் இன்கார்னேஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இப்ப பரசுராமர் அவதாரம் நம்ம பார்க்க போறோம். அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் ஓ கேஷ்வா, ஓ லார்ட் ஆஃப் த யூனிவர்ஸ், ஓ லார்ட் ஹரி ஹூ ஹவ் அசிம்ட் த ஃபார்ம் ஆஃப் Brihupati Parasurama, all glories to you. At Kurukshetra, you bathed the earth in the rivers of blood from the bodies of the demonic Kshatriyas. அதாவது demonic Kshatriyas, அசுரர்கள், அவங்களோட ஆட்சி ரொம்பவே வந்து அவங்களோட அதிகாரம் ரொம்பவே இருந்ததுனால அவங்கள என்ன பண்ணாங்க, அழிச்சாங்க. அதனால என்ன ஏற்பட்டுச்சு, ரத்த ஆறே வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்றத பார்க்கிறோம். The sins of the world are washed away by you. அதனால அவங்க செஞ்ச பாபங்கள் எல்லாம் என்ன ஆகுது, அவங்களால ஏற்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் அந்த ரத்த ஆறின் மூலமா சுத்திகரிக்கப்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அண்ட் பிகாஸ் ஆஃப் யூ த பீப்புள் ஆர் ரிவீல்ட் ஃப்ரம் த பிளேசிங் ஃபயர் ஆஃப் மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ். அதுக்கப்புறம் இந்த மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ்ல இருந்து அவங்களாம் கடை தேர முடியுது அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். இது பாத்தீங்கன்னா பாகவதத்துல 9.15 அதுல வந்து டைனஸ்டி ஆஃப் ஐலா அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறது. இது பாத்தீங்கன்னா இது வந்து ஊர்வசி புரூரவா அப்படின்றது இருக்கு இல்லைங்களா. இதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கார்ணோதய கஷாய் விஷ்ணு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட இருந்து யார் வந்தது, பிரம்மா வந்தாங்க. அப்புறம் பிரம்மா கிட்ட இருந்து யார் வந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அத்திரி, அதாவது நிறைய முனிவர்கள் ரிஷிகள் பிரம்மா கிட்ட இருந்து வந்தாங்க இல்லைங்களா. அதுல அத்திரி ஒருத்தவங்க, அவங்க வந்து பிரம்மா வந்து அத்திரி வந்து உருவாக்குனாங்க. அவங்களோட பையன் பேரு சோமா அப்படின்றவங்க தான். அவங்க எதுக்கு அரசர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ட்ரக்ஸ் அண்ட் ஸ்டார்ஸ், அதாவது சோமரசம் அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்கள், அது அப்புறம் நட்சத்திரங்கள், இதுக்கெல்லாம் வந்து அவங்க வந்து ரொம்பவே அதிபதி. அதன் மூலியமா அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இந்த யூனிவர்சிட்டி அவங்க வந்து அவங்களோட அதிகாரத்துல கொண்டு வந்து வச்சிருந்தாங்க. அதனால அவங்களுக்கு என்ன ஏற்பட்டுச்சு, பிரைடு, தான் தான் பெரிய ஆளு அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டுருது. சரிங்களா. பிரம்மா கிட்ட இருந்து அத்திரி முனிவர், அதான் நிறைய ரிஷிகள் இருக்காங்க, இல்ல அத்திரி, அவங்களோட பிள்ளை மகன் அவங்க வந்து சோமா அப்படின்றவங்க, அவங்க கிங் ஆஃப் ஆல் ட்ரக்ஸ் அண்ட் ஸ்டார்ஸ் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அவங்க என்ன பண்ணிடுறாங்க, இந்த பிரைடுனாலையும் அப்புறம் அவங்க வந்து எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து தன்னோட ஆளுமைக்கு கொண்டு வராங்கன்றதுனால அவங்களுக்கு கொஞ்சம் என்ன ஆயிடுது, கர்வம் வந்துடுது. அவங்க பிரகஸ்பதி, அவங்கதான் வந்து யாரு, குரு இல்லைங்களா டெமிகாட்ஸ்க்கு, தேவர்களுக்கு. அவங்களோட மனைவி பேரு தாரா. அவங்கள என்ன பண்ணிடுறாங்க, கடத்திட்டு போய் அவங்களோட இருக்கிறாங்க. அப்ப அவங்க மூலியமா அவங்களுக்கு ஒரு பிள்ளை பிறக்கிறாங்க, புதா அப்படின்றது. சரிங்களா, அவங்களோட பேரு. இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மறுபடியும் வந்து பிரம்மா வந்து பிரகஸ்பதி அவங்களோட மனைவிய மீட்டு கொண்டு போய் அவங்ககிட்டயே வந்து விட்டுருவாங்க. ஆனா அவங்க 2 பேருக்கும் பிறக்கிற பிள்ளை பேரு புத்தா. அவங்கல இருந்து வந்து அலியா அப்படி, அதாவது புத்தா வந்து இலா அப்படின்றவங்கள மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அவங்கல இருந்து பிறக்கிறவங்க தான் ஐலா, அதாவது புரூரவா அப்படின்றவங்க. அவங்கதான் இங்க இருக்கிறவங்க. சரிங்களா. புரூரவான்றவங்க எங்க இவங்களோட முன்னாடி யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்த்தோம். அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருப்பாங்களாம். அதனால ஊர்வசின்றவங்க இவங்கள ரொம்பவே விருப்பப்பட்டு மணந்துக்கிட்டாங்க, இது மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஊர்வசி யாரு, தேவகன்னிகை இல்லைங்களா. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்கள விட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இவங்களே தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆஸ்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணி இவங்க என்ன பண்றாங்க, மறுபடியும் வந்து நிறைய தவங்கள் மாதிரி இருக்கிறாங்க. அது வேற தனியா வந்து கதை வரும். இதுல இப்ப பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா புரூரவா ஊர்வசி இவங்க 2 பேருக்கும் பிள்ளைகள் பிறக்கிறாங்க. ஐயு, அப்புறம் வந்து ஸ்ருதையு, அப்புறம் அவங்களுக்கு வசுமான் அப்படின்ற பிள்ளை, சத்யயு, அப்புறம் அவங்களுக்கு வந்து ஸ்ருத ஜெயா அப்படின்ற ஒரு பிள்ளை, அதுக்கப்புறம் ரயா அவங்களுக்கு ஏகா அப்படின்ற பிள்ளை, ஜெயா அமிதா அப்படின்ற பிள்ளை, இந்த மாதிரி பிறக்கிறாங்க. அப்புறம் விஜயா அப்படின்றவங்களுக்கு பீமா அப்படின்ற பிள்ளை, அதுக்கப்புறம் வந்து காஞ்சனா அப்படின்ற பிள்ளை, கோத்ரகா அப்படின்ற பிள்ளை. சரிங்களா. அவங்களுக்கு யாருக்கு பிள்ளையா பிறக்கிறாங்க அப்படின்னா ஜக்னு அப்படின்றவங்க. இவங்களுக்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு தடவை வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்களாம், கங்கைய வந்து ஒரே ஒரு சிப்ல வந்து முழுசா கங்கை நீரை குடிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு சிறப்பும் இவங்களுக்கு இருக்கு. அப்புறம் அவங்க கிட்ட இருந்து வரவங்க டிசெண்டன்ஸ் பாத்தீங்கன்னா குரு, அப்புறம் பாலகா, அதுக்கப்புறம் வந்து அஜகா அப்படின்றது. இதெல்லாம் வந்து நிறைய இப்ப பாகவதம் அப்படின்னு பார்த்தாலே பாகவதம் ட்ரீ அப்படின்னு வந்து போட்டு ஒரு சார்ட் இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா என்னென்ன டைனஸ்டி இருக்கு, அதாவது
சுவயம்பு மனு அவங்களோட வம்சம் எப்படி இருக்கும் அதுல பாத்தீங்கன்னா வரும் இல்லைங்களா, பிரேமரதா உத்தானபாதா, அப்புறம் அவங்களுக்கு 3 பிள்ளைகள் இருப்பாங்க, அந்த 3 பெண்கள் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நிறைய இந்த டினாஸ்டி அப்படியே தனியா வந்துட்டே இருக்கும். இதுல இது ஒரு பாகம், பரசுராமர் எங்க இருந்து அவதாரம் பண்றாங்க அப்படின்றதுக்கான ஒரு அவங்களோட முன்னோர்கள் பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து வேதா பேஸ்ல பாகவதத்துல மேல வந்து உங்களுக்கு குடுத்திருப்பாங்க. இந்தந்த விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு பிரபுபாதா வந்து ரிட்டர்ன் பண்ணிருப்பாங்க. அதெல்லாம் நீங்க அவசியம் படிக்கணும். அதுக்கப்புறம் குஷா அப்படின்றவங்க பிறக்குறாங்க. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா 4 பிள்ளைகள். குசம்பு, தனயா, வசு, குஷானபா அப்படின்றவங்க பிறக்குறாங்க. அவங்க கிட்ட இருந்து வர்றது கத்தி, அவங்க கிட்ட இருந்து வர்றது சத்தியவதி. சரிங்களா? சத்தியவதிக்கும் ருச்சிகா முனி, இவங்க 2 பேருக்கும் தான் ஜமதக்னி அப்படின்றவங்க பிறக்குறாங்க. ஜமதக்னின்றவங்க ரேணுகா அப்படின்றவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு பிறக்கிற பிள்ளைதான் பரசுராமர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? ஜமதக்னி அப்படின்றவங்க தான் பரசுராமரோட அப்பா அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, பரசுராமர் அப்படின்றவங்க பகவானோட இன்கார்னேஷன். அது வீரத்தை வந்து ஒரு லிவிங் என்டிட்டிக்கு கொடுத்து தன்னோட லீலைகளை பகவான் செய்யறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு நம்ம ஸ்லோகத்துல பார்க்கலாம். learned scholars accepts this Parasurama as the celebrated incarnation of Vasudeva who annihilated the dynasty of Karthaviriya. Parasurama killed all the Kshatriya on earth 21 times அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? கார்த்தவீரியா அப்படின்றவங்க தான் ஒரு ராஜா. சரிங்களா? அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க 1000 ஹேண்ட்ஸ் அவங்களுக்கு உண்டு. தத்தாத்ரேயர் அவங்க வழிபாடு பண்ணாங்க. சிறந்த முறையில அவங்க வழிபாடு பண்றாங்க. அந்த மாதிரி வழிபாடு பண்ணும் பொழுது அவங்களுக்கு 1000 கைகள் வந்து கிடைக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய சக்திகள், பலம், அதான் அதுக்கப்புறம் வந்து வெல்த், இந்த மாதிரி எல்லாமே. அப்புறம் இந்த அஷ்ட சித்திகள் இருக்கு இல்லைங்களா, அனிமா லஹிமா, அந்த மாதிரி சித்திகள், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு சிறந்த முறையில இந்த அரசனுக்கு கிடைக்குது. தத்தாத்திரேயரை நல்லபடியா அவங்க வழிபட்டதன் முறையில். தத்தாத்திரேயரும் பகவானோட ஒரு இன்கார்னேஷன். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி அவங்க தவம் பண்ணி இந்த விசேஷங்கள்லாம் அவங்க வந்து வாங்கிக்கிறாங்க. இதனால அவங்களுக்கு என்ன ஆகும்? கண்டிப்பா அவங்களுக்கு நல்ல ப்ரைடு இருக்கும் இல்லைங்களா. அப்புறம் எல்லாரும் அவங்களால ஈஸியா என்ன பண்ண முடியும்? டிஃபீட் பண்ணிட முடியும். இந்த மாதிரி அவங்க வந்து அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வராங்க. அப்போ வந்து அவங்க ஒரு சில பெண்களோடையும் நல்ல ஒரு இது ஒரு சில என்னது ஒரு மீட்டிங் மாதிரின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? ஃபாரஸ்ட்ல அந்த மாதிரி இடத்துல அவங்க வந்து இருக்காங்க. அப்ப என்ன ஆயிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராவணன் வராங்க. ராவணனும் எப்படி இருப்பாங்க? ரொம்ப ப்ரைடா இருப்பாங்க இல்லைங்களா? கர்வம் நிறைஞ்சவங்களா இருப்பாங்க. தான் தான் எல்லாரையும் விட சிறந்தவங்கன்னு இருப்பாங்க இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு எல்லாரும் கூடி இருக்கிற ஒரு நேரத்துல என்ன பண்ணிடுறாங்க? இந்த கார்த்தவீரியரை அவங்க என்ன பண்ணிடுறாங்க? அவமானப்படுத்திடுறாங்க. அவமானப்படுத்தின உடனே ராவணனுக்கு 10 தலைகள் இல்லைங்களா, இவங்களுக்கு 1000 கைகள் அப்படின்னும் போது 2 பேருக்கும் என்ன ஆயிடுது? ஒரு மனஸ்தாபம் வந்துருது. அப்ப என்ன பண்ணிடுறாங்க? ராவணனையும் இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, அவ்வளவு ஈஸியா வந்து ரொம்பவே சிரமப்படாம அவங்க டிஃபீட் பண்ணிடுறாங்க அப்படின்றத நம்ம எங்க தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் எதுக்காகன்னா, இவங்களோட பலம் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக. அப்ப ராவணனையும் இவங்க என்ன பண்ணிடுறாங்க? இவங்க கான்கயர் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க? அவங்கள சரி அப்படின்னு சொல்லிட்டு சிறையில இருந்து விடுவிச்சிடுறாங்க கொஞ்ச நாள்ல. சரிங்களா? இதெல்லாம் வந்து எதுக்காக தெரிஞ்சுக்கிறோம்னா, இவங்களோட பலம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக. அப்படிப்பட்ட கார்த்தவீரியா இந்த அரசன் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க ஒரு நாள் ஜமதக்னி, அதாவது பரசுராமரோட அப்பா இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஆசிரமத்துக்கு போறாங்க. ஜமதக்னி என்ன வச்சு அவங்க கிட்ட என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, காமதேனு இருக்கும். சரிங்களா? அவங்களுக்கு 7 பிள்ளைகள் இருப்பாங்க. ரேணுகா அவங்களோட மனைவின்றத நம்ம இந்த சார்ட்ல பார்த்தோம். ஜமதக்னிக்கும் ரேணுகாவுக்கும் 7 பிள்ளைகள். அதுக்கப்புறம் ஒரு காமதேனு அவங்களோட ஆசிரமத்துல இருக்கும். அப்போ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கார்த்தவீரிய அரசன் வந்தோடனே முனிவர்கள் ரிஷிகள் என்ன பண்ணுவாங்க? யாராவது நம்ம குடிலுக்கு வந்து அவங்களுக்கு வேணுங்கிற விஷயங்களை செஞ்சு கொடுப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த கார்த்தவீரியன் அரசனை நல்ல முறையில கூப்பிட்டு அவங்களோட சோல்ஜர்ஸ்க்கும் சேர்த்து என்ன தேவையோ எல்லாத்தையும் என்ன பண்ணாங்கன்னா, அந்த காமதேனுன்ற பசு கிட்ட இருந்து அவங்க அத்தனை விஷயங்களும் வாங்கி அவங்கள நல்லபடியா அவங்கள உபசரிக்கிறாங்க. இத பார்த்த உடனே கார்த்தவீரியன் யாரு? அசுரன் இல்லைங்களா? அப்போ அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குமா? பொறாமை வருமா?
பொறாமை வரும். நம்ம இந்த அளவுக்கு நம்ம வந்து பலம் நிறைஞ்சவங்களா இருக்கோம். ஆனா வந்து இந்த முனிவர் வந்து எல்லாருக்கும் வேண்டியதெல்லாம் நல்லபடியா செஞ்சு கொடுத்தாரு. எங்க இருந்து அப்படின்னு பார்க்கும்போது அந்த பசுதான் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணிடுறாங்க, இவங்கள அதிகாரம் பண்ணி அந்த பசுவை இவங்க என்ன பண்ணிடுறாங்க, எடுத்துட்டு போயிடுறாங்க. உடனே இது வந்து பரசுராமர்கிட்ட ஜமதக்னி சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே பரசுராமர் என்ன பண்ணுவாங்க, நேரா போய் அவங்க கிட்ட அந்த பசுவை மீட்டுட்டு வரதுக்காக போவாங்க. அப்ப அவங்களோட விதம் எப்படி இருக்கும், இவங்களுக்கு வந்து பகவான் சிவபெருமான் பகவான்ல சிவபெருமான் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பரசுராமர் எப்பயுமே கையில வந்து அந்த இது ஆக்ஸ் வச்சிருப்பாங்க இல்லைங்களா, அது வந்து யாரு வந்து அவங்களுக்கு கொடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானை நோக்கி அவங்க இது சிவபெருமான் நோக்கி அவங்க வந்து தவம் பண்ணி அதை அவங்க வாங்கிக்கிறாங்க. சரிங்களா. அதுக்கப்புறம் 9.15 to 17 to 22, அதாவது 9th canto 15th chapter 17 to 22 ஸ்லோகால என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதுலதான் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது சத்ரியாஸ்லயே கார்த்தவீரிய அர்ஜுனா அவங்கதான் வந்து இதுக்குள்ளே பெஸ்டா இருக்காங்க. அவங்க எதோட கிங்கா இருக்காங்க, ஹை ஹை ஹைஸ் ஹயாஸ் அப்படின்ற ஒரு இதுக்கு ராஜ்யத்துக்கு அவங்க கிங்கா இருக்காங்க அப்படின்ற பார்க்கிறோம். விசிட் 1000 arms by worshipping தத்தாத்திரேயர். தத்தாத்திரேயரை வழிபட்டு அவங்க 1000 கரங்களை அவங்க எடுத்துக்கிறாங்க. இது தாண்டி நிறைய சக்திகளும் அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. தத்தாத்திரேயர் அப்படின்றவங்க யாருன்னா, plenary expression of the supreme personality of Godhead நாராயணா, பகவானோட ஒரு இன்கார்னேஷன் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அந்த மாதிரி பெண்கள் முன்னையும் மற்ற சோல்ஜர்ஸ் மூலியும் அவங்க என்ன பண்றாங்க, ராவணன் வந்து கார்த்திகேய அர்ஜுனாவை அவமானப்படுத்துறாங்க. இதனால அவங்களுக்கு என்ன ஆயிடுது, அவங்களுக்கு கோபம் வந்துருது. அதுக்கப்புறம் அவங்கள ராவணனை வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணிட்டு மறுபடியும் என்ன பண்ணிடுறாங்க, ரிலீஸ் பண்ணிடுறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதான் 9.15 to 22 ஸ்லோகம் வரைக்கும். அதுக்கப்புறம் கார்த்தவீரிய அர்ஜுனா அஃபண்டட் ஜமதக்னி அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப இங்க என்ன ஆகுது, இவங்க வந்து ஜமதக்னி அவங்களோட ஆசிரமத்துக்கு போறாங்க. அப்ப அவங்களுக்கு அந்த பசுவை பார்த்து பொறாமை ஏற்பட்டுடுது. அதனால அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அவங்களுக்கு அந்த பசு அவங்க கிட்ட இருந்து எடுத்துட்டு போற அந்த அதர்மத்தை அவங்க செய்யறாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் 9.15 to 20 15.27 to 36 வரைக்கும் என்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். கிங் கார்த்தவீரிய அர்ஜுனா entered his capital Mahishmatipuri. He saw Lord Parasurama, the best of the Bruhu dynasty, coming after him. பின்னாடியே யார் வராங்க, பரசுராமர் வராங்க. அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்றதான் இங்க நம்ம பார்க்கிறோம். இந்த ஸ்லோகத்துல விவரிக்கிறாங்க பாருங்க, பரசுராமர் எப்படி இருப்பாங்கன்னா, holding a copper shield, bow and arrows. Lord Parasurama was covered with a black deer skin and his matted locks of hair appeared like the sunshine. அதாவது மான் தோல் போத்திருப்பாங்க, அதுவும் கருமை நிறத்துல. அதுக்கப்புறம் அவங்க வச்சிருக்கிற ஆயுதம் எப்படி இருக்கும், ரொம்பவே ஷார்ப்பானதா இருக்கும் அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து அத போர் புரியறதுக்கு என்ன தேவை அந்த விஷயங்கள்லாம் வந்து அவங்க வச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம். இதை பார்த்தோடனே கார்த்தவீரிய அர்ஜுனாவுக்கு ரொம்பவே பயம் ஏற்பட்டுருது. சரிங்களா. பயம் ஏற்பட்ட உடனே என்ன பண்றாங்க, அவங்களோட அக்ஷோகினின்றது என்னது, ராஜாக்கள்லாம் வச்சிருப்பாங்க இல்லைங்களா, போர்படை அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஒரு அக்ஷோகினி அப்படின்றது என்னன்னு பார்த்தோம்னா, சேரியட்ஸ் ரத்தங்கள் வந்து 21,870 இருக்கணும். அது வந்து யானைப்படை அதுவும் வந்து 21,870 இருக்கணும். அதுக்கப்புறம் காலாட்படை அது வந்து 1,09,350 இருக்கணும். அதுக்கப்புறம் குதிரைப்படை 65,610. இதெல்லாம் சேர்ந்தது ஒரு அக்ஷோகினி. இப்ப நம்ம மகாபாரதத்திலயும் பாக்குறோம் இல்லைங்களா, கௌரவர்கள் கிட்ட எத்தனை இருந்தது, 11. அதே வந்து பாண்டவர்கள் கிட்ட 7 இல்லைங்களா அக்ஷோகினி. இவங்களை விட அவங்க அதிகமா 4 வச்சிருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ கார்த்தவீரிய அர்ஜுனாட்ட எத்தனை இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க கிட்ட 17 இருந்தது இந்த மாதிரி அக்ஷோகினி. ஆனா இது எல்லாத்தையும் பரசுராமர் என்ன பண்ணிடுறாங்க, நிமிஷத்துல எல்லாத்தையும் அழிச்சிடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் கார்த்தவீரிய அர்ஜுனாவையும் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அவங்களோட அந்த இது ஆயுதத்தெல்லாம் அவங்க வெட்டிடுறாங்க. அவங்களோட தலையை வந்து அவங்க வந்து வெட்டி எடுத்துடுறாங்க. சிவபெருமான் கொடுத்தது இல்லைங்களா, அதை வச்சு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அவங்கள வதம் பண்ணிடுறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இப்ப லெசன்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பரசுராமா, the incarnation of the supreme personality of Godhead, killed Kartavirya Arjuna because Kartavirya Arjuna was too proud.
அப்போ ப்ரைடு வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எதுவுமே பகவானோட அனுகிரகத்துல அவரோட அனுமதி இல்லாம ஒண்ணுமே என்ன பண்ண முடியாது, அசையாது இந்த உலகத்துல, இல்லைங்களா? அப்படின்னும் போது ப்ரைடுன்றது யாருக்கு ஏற்படும்? அறியாமையில் உள்ளவங்களுக்கு தான் ப்ரைடு ஏற்படும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இது இருக்கக்கூடாது. ஒன் மே possess unusual opulences in this material world, but if one becomes puffed up and acts whimsically, he will be punished by the supreme personality of Godhead. இப்ப கார்த்திகை அர்ஜுனர்கிட்ட என்ன இருந்தது? சாதாரண விஷயம் இல்லைங்களா? 1000 கைகள் இருந்தது. அலிமான், அதாவது இந்த லகிமா, அந்த சித்திகள்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தது. நிறைய பலங்கள் இருந்தது இல்லைங்களா? இதெல்லாம் வந்து எல்லார்கிட்டயும் இருக்காது. இதெல்லாம் வந்து ஒரு தவம் பண்ணி அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லைங்களா? ராவணனா இருக்கட்டும், அவங்களும் என்ன பண்ணாங்க, சிவபெருமான்கிட்ட தவம் பண்ணி வாங்கின நிறைய ஆப்புலன்சஸ்னா நிறைய நல்ல நல்ல சக்திகள், சரிங்களா? அதெல்லாம் வந்து இருக்கும்போது இந்த மெட்டீரியல் உலகத்துல யாருக்கிட்ட அதெல்லாம் இருக்கோ அதை என்ன பண்ணிடக்கூடாது, அதை வந்து விம்சிக்கலா தனக்கு தோணுன மாதிரி அது எல்லாத்தையும் பயன்படுத்திடக்கூடாது. அந்த மாதிரி தனக்கு தோணுன மாதிரி பயன்படுத்தி, அதுவும் அதுல மத்தவங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்களை என்ன பண்ணுவாங்க, பகவான் பனிஷ் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். This is the lesson to learn from this history in which Parasurama became angry at Karthikirajana and killed him and ride the entire world of Kshatriyas 21 times. அப்படின்றத 9th canto 15th chapter 24th purportல நம்ம பார்க்கிறோம், சரிங்களா? அப்போ பரசுராமர் என்ன பண்றாங்க, அவங்களோட அந்த கார்த்திகராஜன். அப்போ இது பரசுராமர் அவதாரத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வீரம். எப்ப அவங்க வந்து இப்ப நாலேஜ் எப்ப இன்கார்னேஷன் பண்றாங்க பகவான் ஒரு லிவிங் என்டிட்டிக்குன்னா, எப்ப பிரளயம் வந்து மறுபடியும் கிரியேஷன் ஏற்படுதோ அந்த நேரத்துல என்ன தேவைப்படும், நாலேஜ் தேவைப்படும். அப்போ பகவான் வந்து 4 குமாரர்களா இல்லைன்னா வந்து நாரதரா அவங்க என்ன பண்றாங்க, அவங்க அவதாரம் பண்றாங்க. அதே மாதிரி எப்பப்பெல்லாம் அதர்மம் நடக்குதோ அப்போ ஒரு லிவிங் என்டிட்டி அவங்க என்ன பண்ணுவாங்க, எடுத்து அதுக்கு வீரத்தை அவங்க என்ன பண்ணுவாங்க, சக்தியை கொடுப்பாங்க, வீரம் அப்படின்ற சக்தியை கொடுப்பாங்க. அப்போ அவங்க அந்த அந்த இன்கார்னேஷன்ல அவங்க என்ன பண்ணுவாங்க, அதர்மத்தை அவங்க அழிப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் ஜமதக்னி அட்வைஸ் டு லார்ட் பரசுராமா, அது வந்து 9th canto 15th chapter 37th ஸ்லோகம் to 41 வரைக்கும் இருக்கு. அதுல 38th ஸ்லோகத்துல என்ன இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஓ கிரேட் ஹீரோ, my dear son Parasurama, you have unnecessarily killed the king who is supposed to be the embodiment of all the demigods. You have committed a sin. எப்பயுமே வந்து அரசனை கொல்றதுன்றது ரொம்பவே என்னது, தவறான ஒரு விஷயம் அப்படின்றது ஜமதக்னி சொல்றாங்க. ஏன்னா அவங்களோட கடமை என்ன, அவங்க நாட்டை வந்து பாதுகாக்கிறவங்க இல்லைங்களா? அப்படின்னும் போது அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுதான் என்னது, சிறந்த ஒரு விஷயமா இருக்கும். அப்படி இருக்கும்போது நீ வந்து ஒரு கிங்க வந்து நீ வந்து அன்னெசரியா கொலை பண்ணிட்ட அப்படின்றத சொல்றாங்க. ஏன்னா பசுவை கடத்திட்டு போனாங்க இல்லைங்களா? அப்ப பசுவை போய் வாங்கிட்டு வந்துடலாம், அந்த மாதிரி இருக்கலாம். ஆனா அவங்கள என்ன பண்ணிட்டாங்க, இவங்க அழிச்சிட்டாங்க இல்லைங்களா? அப்போ இதனால உனக்கு வந்து பாவம் வந்து ஏற்படும் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல ஜமதக்னி அவங்களோட மகனுக்கு சொல்றாங்க. The duty of the Brahmana is to culture the qualities of forgiveness, which is illuminating like the sun. The Supreme Personality of God Hari is pleased with those who are forgiving. இது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்கிறோம், பிராமணனோட குவாலிட்டி என்ன அப்படின்றத நம்ம பகவத்கீதையிலும் பார்த்தோம், போன தடவை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? பிராமணர் அப்படின்னு அவங்களோட குவாலிட்டிஸ்ன்றது 12 இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுல டாலரன்ஸ் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து வேதத்தை வந்து அவங்க வந்து நல்ல முறையில அவங்க வந்து எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதை பிராக்டிஸும் பண்ணணும், தெரிஞ்சுக்கவும் செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி நிறைய அவங்களுக்குன்னு 12 குவாலிட்டிஸ் பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ அதுல ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்கிவ் பண்றது, டாலரன்ஸ். யார் என்ன வந்து கஷ்டத்தை கொடுத்தாலும் அவங்கள மன்னிச்சு அவங்கள மன்னிக்கிறது. அதனால அவங்க செய்யற கஷ்டங்களும் அவங்க பொறுத்துக்கிறது. இந்த குணங்கள் வந்து பிராமணர்களுக்கு இருக்க வேண்டியது. ஏன்னா இவங்கெல்லாம் யாரு, பிராமணர்கள் இல்லைங்களா? ஜமதக்னி, அப்புறம் வந்து பரசுராமர், அவங்களாம் வந்து அந்த வம்சத்துல வராங்க. அப்போ பிராமணனோட குவாலிட்டி என்னது, மன்னிக்கும் குணம் அது இருக்கணும். அதுதான் என்னது, பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். லார்ட் ஹரி is pleased with those who are forgiving. யாருக்கிட்ட மன்னிக்கும் குணம் இருக்கோ அவங்கள பகவானுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம லெசனா எடுத்தது என்னது, அதுல வந்து ப்ரைட் இருக்கக்கூடாது அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப இந்த குணங்கள், அதுக்குதான் இந்த மாதிரி பகவானோட இன்கார்னேஷன்ஸ் எல்லாம் படிக்கும்போது எது நம்ம கிட்ட இருக்கணும், எது நம்ம கிட்ட இருக்கக்கூடாது, எதை பார்த்து நம்ம விலைக்கு போகணும், எது கிட்ட நம்ம நல்லபடியா இருக்கணும் அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும்.
இப்போ பகவானுக்கு பிடிச்சது நம்மளுக்கு செய்யணும் தோணுச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ஃபர்கிவ் பண்ணணும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம எடுத்துக்கிறோம். மை டியர் சன், கில்லிங் எ கிங் ஹூ இஸ் அன் எம்பரர் இஸ் மோர் சிவியர்லி சின்ஃபுல் தேன் கில்லிங் ஏ பிராமணா. எம்பரர் இவங்க வந்து என்னது, சாதாரண வெறும் ஒரு சின்ன சிற்றரசர் இல்லைங்களா? இவங்க என்ன பண்ணிருக்காங்க, எல்லாத்தையும் கான்கேட் பண்ணி நிறைய பலம் இருந்ததுனால பேரரசரா இருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி உள்ளவங்கள கொலை பண்றது அப்படின்றது பிராமணர்களை கில் பண்றது, கொலை பண்றதை ரொம்பவே என்னது சிவியரான சின்ஃபுல் ஆக்ஷன் அப்படின்றது இங்க. ஏன்னா பிராமணர்களுக்கு ஒருத்தவங்க வந்து பிராமணனை வந்து கஷ்டப்படுத்திட்டாங்க, இல்லைன்னா வந்து அழிச்சிட்டாங்க அப்படின்னா அது பிரம்மஹத்தி தோஷத்துல வந்து முடிஞ்சிடும். அதுதான் இருக்கிறதுல பெரிய பாவம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ எம்பரரை வந்து செய்யறதுன்றது அதை விட இன்னும் பெரிய பாவம் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பட் நவ் இஃப் யூ பிகம் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அண்ட் வர்ஷிப் த ஹோலி பிளேசஸ் யூ கேன் அட்டோன் ஃபார் திஸ் கிரேட் sin. அதனால என்ன அவங்க பரிகாரம் சொல்றாங்க, பகவானோட பக்தி சேவையில் ஈடுபடணும். கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ன்றது பகவானுக்கு பக்தி சேவை செய்யணும் அப்படின்றதுதான் இல்லைங்களா? அப்போ பகவானுக்கு பக்தி சேவை செஞ்சு நிறைய ஹோலி தாம்ஸ் பிளேசஸ், விருந்தாவன், அப்புறம் வந்து பூரி, அப்புறம் ஸ்ரீரங்கம், இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா? பண்டரிபுரம், அந்த மாதிரி ஹோலி பிளேசஸ். இன்னொன்னு இருக்கு பத்ரி ஆசிரமம், இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா? அங்கெல்லாம் போகும்போது நம்ம என்ன பாபங்கள் செஞ்சிருக்கோமோ அதெல்லாம் வந்து தொலையும். அதனாலதான் அந்த காலத்துல நிறைய இந்த மாதிரி கோயில்களுக்கு எல்லாம் போவாங்க. கோயில்களுக்கு போகும்போது என்ன ஆகும், பல ஜென்மங்களா நம்ம செஞ்ச பாபங்கள்லாம் தொலையும். பல ஜென்மங்களா செஞ்ச பாபங்கள் தொலையும் போதுதான் நமக்கு புரிதல் ஓரளவுக்கு ஏற்படும். கோயில் போகிறதுன்றது ஒரு டைம் பாஸ் அப்படி கிடையாது. நம்ம அது வந்து என்ன சொல்லணும், பகவானோட ஒரு இருப்பிடம், நமக்கு நாலேஜ் கொடுக்கிற இடம் அப்படின்ற ஒரு அதாவது ஸ்கூல் மாதிரி. ஆன்மீகத்துல முன்னேறணும் அப்படின்னும் போது கோயில்ன்றது வந்து நம்மளுக்கு நாலேஜ் கொடுக்குற ஒரு இடமா நம்ம போகணும். அங்க போய் நம்ம என்ன பண்றோம், பகவானோட லீலைகள், அந்த கோயிலோட தாத்பரியம் தெரிஞ்சுக்கிறோம். பகவான் அங்க எதனால எழுந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். ஏதோ ஒரு காரணம் இருக்கும் இல்லைங்களா? அதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது அந்த பாண்டிங்கோட, அதுவும் இல்லாம உலகத்தையே பரிபாலிக்கிறவங்க அப்படின்ற பாண்டிங்கோட நம்மளால பார்க்கும்போது கோயில்ன்றது ஒரு டைம் பாஸ்க்காக நம்ம போறது கிடையாது. பகவானோட இருப்பிடத்திற்கு, நம்மளோட வீட்டுக்கு பகவானை போய் பார்க்க போற ஒரு இது ஏற்படும் இல்லைங்களா? அந்த மாதிரி எண்ணத்தோட கோயிலுக்கு போகும்போது நம்மளோட சின்ஸ் எல்லாம் என்ன ஆகும், குறைய ஆரம்பிக்கும். நமக்கும் வந்து பக்தி ஏற்படும். அதனால ஹோலி தாம்ஸ்க்கு நிறைய போகணும். அப்புறம் பர்பட்ல என்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஒன் ஹூ ஃபுல்லி சரண்டர் டு த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் இஸ் ஃப்ரீ ஃப்ரம் ஆல் சின்ஸ். பகவான்ட்டு சரண அடையும் போது கண்டிப்பா நம்ம என்ன பண்றோம், அதான் அகம் துவாம் சர்வ பிரபயோ மோக்ஷ யாமி அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும் இல்லைங்களா? 18th சாப்டர்ல வர ஸ்லோகம் இல்லைங்களா? அப்ப யாரெல்லாம் பகவான்ட்டு சரணடைறாங்களோ சர்வதர்மம் பரித்யக்ஷ, அந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க, பகவான் சரணம் அடைஞ்சவங்களோட பாவங்களை நான் போக்குறேன் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. பிகாஸ் an ordinary person cannot immediately surrender to the supreme personality of God. எடுத்த உடனே ஒரு மனிதனால பகவான் கிட்ட சரணடைய முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. பல நாட்கள், பல ஜென்மங்கள் நம்ம என்ன பண்ணிருக்கணும், அதுக்கு சுக்ருதி வேணும். நிறைய நல்ல நல்ல விஷயங்களை செஞ்சிருக்கணும். ஆர்டினரி பர்சன் அந்த மாதிரி உள்ளவங்களால எடுத்த உடனே, அதுவும் குருவோட அனுகிரகம் இல்லாம, இப்ப மிருகாரி ஹண்டர்லாம் இருக்காங்க இல்லைங்களா? அவங்க எல்லாம் வந்து பாபங்கள் செய்யற ஒரு அதுவும் என்ன இக்னோரன்ட் மோட்ல உள்ளவங்க. அவங்களால எடுத்த உடனே பக்தரா மாற முடியும்னா கண்டிப்பா அங்க யாரு தேவைப்படுவாங்க, குரு தேவைப்படுவாங்க. நாரதர் அப்படின்ற ஒரு குரு கிடைச்சதாலேயே அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க பக்தனா மாற முடிஞ்சது இல்லைங்களா? அப்ப இங்க என்ன பார்க்கணும், நம்ம ஆர்டினரி பர்சன் கேனாட் இமீடியட்லி சரண்டர் டு த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். ஏன்னா அவங்க கிட்ட அந்த அசுர குணங்கள் எல்லாமே இருக்கும். அந்த ப்ரைடு, இக்னோரன்ஸ், நான் தான் அதிகாரம் மிக்கவன், என்னாலதான் எல்லாமே நடந்தது, இந்த குணங்கள் எல்லாம் நிறையவே இருக்கும் ஆர்டினரி பர்சன்ஸ் கிட்ட. அதனால அவங்களால என்ன பண்ண முடியாது, பகவான் ஒருத்தவங்களா இருக்காங்கன்னு ஏத்துக்க முடியாது. அவங்க கிட்ட சரணடைஞ்சு அவங்க நம்ம பக்தி சேவை பண்ணணுன்றது அவங்களால ஏத்துக்க முடியாது. இப்ப பக்தர்கள் நிலை என்ன, பகவான் தான் எல்லாமே சர்வ காரணம்ன்றது ஏத்துக்கவும் பக்குவம் இருக்கும். அவங்களுக்கு பக்தி சேவையை ரொம்பவே சந்தோஷமா மனநிறைவோட செய்யறதுல, அதுல இன்னும் இன்னும் செய்யணும்ன்ற ஒரு ஆசையும் இருக்கும் இல்லைங்களா? அந்த நிலைப்பாடு ஒரு சாதாரண மனிதனுக்கு வராது. அப்போ அவங்களுக்கான அட்வைஸ் என்ன அப்படின்றத நம்ம இந்த பர்பட்ல பாக்குறோம். He is advised to go from one holy place to another to find saintly person. Saintly persons, devotees, pure devotees. மத்ய அவதாரத்திலும் நம்ம பார்த்தது அதுதான் இல்லைங்களா? ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டியது
உயர்ந்த ஒரு விஷயம்ன்றது செயின்ட்லி பர்சன்ஸோட அசோசியேஷன். அது கிடைச்சதுனாதான், அதுதான் இருக்குல்ல ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய பொக்கிஷமே. அது மாதிரி நம்ம கிடைச்சது அப்படின்னா நம்மளால கண்டிப்பா பகவானுக்கு பக்தி செய்ய முடியும். இவங்க இல்லைன்னா நம்மளால என்ன பண்ண முடியாது. ஹரிஹண்டருக்கு யாரு இந்த செயின்ட்லி பர்சன்? நாரதர். அதே மாதிரி வால்மீகிக்கு யாரு? நாரதர் இல்லைங்களா? அதே மாதிரி செயின்ட்லி பர்சன்ஸோட கான்டாக்ட் கிடைச்சதுனாலே நம்ம அதுதான் வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு தேவையான ஒரு விஷயம். அப்போ நம்ம எல்லாருக்கும் அது கிடைச்சிருக்கு பகவானோட அனுகிரகத்துல. அண்ட் thus gradually be released from sinful reactions. அப்போ ஆர்டினரி பர்சன் அவங்களுக்கு கிடைக்கிற அட்வைஸ் என்னன்னா, ஒரு நிறைய ஹோலி பிளேசஸ்க்கு போகணும், செயின்ட்லி பர்சன்ஸ் எல்லாம் நிறைய பார்க்கணும். அதனால அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? அவங்களோட பாவங்கள்ல இருந்து அவங்களுக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சன்ஸ் ஆஃப் கார்த்தவீரிய அர்ஜுனா 6 வெஞ்சன்ஸ் 9th canto, அது 16th chapterல 9 to 19 வரைக்கும் இருக்கு. 16வது சாப்டர்ல 9ல இருந்து 19 ஸ்லோகம் வரைக்கும். அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜமதக்னி அவங்க வந்து was certainly very powerful due to his austerity. அவங்க வந்து ஜமதக்னி அப்படின்றவங்க ரொம்பவே வந்து என்னது, அவங்க வந்து ஆஹ் சக்திகள் நிறைஞ்சவங்க அப்படின்றது. அது வந்து நிறைய அவங்களோட ஸ்டோரிஸ் பார்த்தா தெரியும். அதாவது என்னன்னா, ஆஹ் அதாவது ஒரு அவங்க அம்மாவையே, அதாவது ரேணுகா அவங்களே என்ன பண்ணுவாங்கன்னா, மகன்களை வந்து கொலை செய்ய அதாவது அழிக்க சொல்லுவாங்க. அப்ப வந்து யாருமே பண்ண மாட்டாங்க. ஆனா பரசுராமர் வந்து உடனே அதை வந்து பண்ணுவாங்க. எதனால அப்படின்னா, திரும்பியும் ஜமதக்னி அவங்களால அவங்க அம்மாவுக்கு உயிர் கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட அதை அவங்க பண்ணுவாங்க. அது அவங்க சொன்ன உடனே கேட்டதுனாலேயே ஜமதக்னிக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். சரி, உனக்கு என்ன வரம் வேணும்னதும், எங்க அம்மா எனக்கு மறுபடியும் வேணும், அதுவும் நான் தான் அவங்கள வந்து அழிச்சேன் அப்படின்றது அவங்களுக்கு ஞாபகம் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு பிரார்த்தனை வைப்பாங்க. அதே மாதிரி ஜமதக்னி மறுபடியும் அவங்க அம்மாவை, அதாவது பரசுராமர் அவங்களோட அம்மாவை வந்து உயிர்ப்பிச்சு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ரொம்பவே என்னது, சக்திகள் அதிகம். அப்போ அது எதனால அவங்களுக்கு சக்தி எப்ப கிடைக்கும்? ஆத்ம பலம் அதிகமாகும் போது. ஆத்ம பலம் எப்ப கிடைக்கும்? சென்சஸையும் மனதையும் கண்ட்ரோல் பண்ணி பகவான் மேல பக்தி செய்யும் போது. சரிங்களா? அப்ப டியூ டு ஹிஸ் ஆஸ்டிரிட்டி. பட் பிகாஸ் ஆஃப் ஹிஸ் ஸ்லைட் அஃபென்ஸ் பை ஹிஸ் புவர் வைஃப் ரேணுகா, he ordered that she be killed. அவங்க ஒரு சின்ன ஒரு தவறு ஒண்ணு பண்ணிடுவாங்க. அதாவது பூஜைக்காக அவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா, தண்ணீர் எடுத்து வரதுக்காக கங்கைக்கு போயிருப்பாங்க. அப்போ வந்து ஒரு கந்தர்வர்கள்லாம் அவங்களோட அஹ் அப்சராஸ் கூட அங்க வந்து இருப்பாங்க. அதை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டிஸ்ட்ராக்ஷன், ஒரு தடங்கள் ஏற்பட்டுரும். அப்போ அவங்களுக்கு அதை பார்த்துட்டு இருக்கும் போதே அவங்களுக்கு அந்த நேரம் போனது தெரியாது. திரும்பி வீட்டுக்கு வரும்போது பார்த்தா அந்த ஃபயர் சாக்ரிஃபைஸ் தினமும் பண்ணுவாங்க இல்லைங்களா, பூஜைகள் எல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த பூஜைக்கான டைம் வந்து முடிஞ்சு போயிடும். அதனால ஜமதக்னிக்கு ரொம்பவே கோபம் வந்துடும். கோபம் வந்தது மட்டும் இல்லாம அவங்களோட பியூரிட்டியும் கொஞ்சம் இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, கோபத்தோட அவங்களுக்கு தான் பவர் ரொம்ப அதிகம் இல்லைங்களா, சக்தி அதிகம். அவங்களால எங்க என்ன நடக்குதுன்றதை அவங்களால உணர முடியும். இப்ப பாத்தீங்கன்னா, அம்பரீஷ் மகாராஜோட இதுல கூட அம்பரீஷ் மகாராஜ் தீர்த்தம் எடுத்துக்கிட்டதை துர்வாச முனிவர் தெரிஞ்சுக்கிட்டாங்க இல்லைங்களா, அவங்களோட தவத்தின் மூலியமா, சக்தியின் மூலியமா. அந்த மாதிரி இவங்களுக்கு எல்லாம் வந்து எங்க என்ன நடக்குது அப்படின்றதெல்லாம் தெரிய வரும் இல்லைங்களா. அதனால அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அவங்க வந்து அவங்க மனைவிய கொலை பண்ண சொல்லி அவங்களோட பிள்ளைங்களுக்கு சொல்லுவாங்க. சரிங்களா? திஸ் சர்டன்லி வாஸ் a sinful act. இது என்னது, இது ஒரு பாபச் செயல் இல்லைங்களா. therefore ஜமதக்னி was killed by the sons of கார்த்தவீர்யார்ஜுனா as described herein. அதனாலதான் அந்த ஒரு பாபத்தினால ஜமதக்னி யார் வந்து அழிக்கிறாங்க, கார்த்தவீர்யார்ஜுனாவோட பிள்ளைகள் வந்து அழிக்கிறாங்க. அப்ப லார்ட் பரசுராமா was also infected by sin because of killing கார்த்தவீர்யார்ஜுனா, although this was not very offensive. அது மாதிரி இவங்களும் வந்து பசுவை எடுத்துட்டு போனதுக்காகவே என்ன பண்ணிட்டாங்க, கார்த்தவீர்யார்ஜுனாவை அழிச்சிட்டாங்க இல்லைங்களா. அப்ப அதுவும் அவங்களுக்கு ஒரு அஃபென்ஸ்ல வருது. therefore whether one be கார்த்தவீர்யார்ஜுனா, லார்ட் பரசுராம, ஜமதக்னி or whoever one may be, one must act very cautiously and sagaciously, otherwise one must suffer the result of sinful activities. அதுதான் இங்க நம்ம பார்க்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கார்த்தவீர்யார்ஜுனாவா இருக்கட்டும், பரசுராமரா இருக்கட்டும், அது வந்து ஜமதக்னி, whoever one may be, இந்த இடத்துல நம்ம, சரிங்களா, whoever one may be, எந்த ஒரு செயலை செய்யும் போதும் ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும். கர்மம் ஏற்பட்டுரும் இல்லைங்களா, நம்ம செய்யற செயல்ல இருந்து வர பிரதிபலன் தான் என்னது, கர்மம். அப்போ நல்ல குணத்தோட நல்ல விஷயத்த நம்ம செய்யும் போது நம்மளுக்கு சொர்க்கம் தான் கிடைக்கும் இல்லைங்களா. ஆனா பக்தியோட செய்யணும். அப்போ ஒரு கர்மத்துல நம்ம ரொம்பவே கவனமா இருக்கணும் அப்படின்றதா. ஏன்னா நம்ம காலையில இருந்து இரவு வரைக்கும் ஒரு நாள்ல நிறைய செய்யறோம் இல்லைங்களா. அப்போ ரொம்ப காஷியஸா இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க
பார்க்கிறோம். இந்த ஒரு ஒன் மேபின்றது நமக்கு சரிங்களா. அதர்வைஸ் ஒன் மஸ்ட் சஃபர் த ரிசல்ட் ஆஃப் சிம்பிள் ஆக்டிவிட்டிஸ். இதுல நம்ம கவனக்குறைவா இருந்துட்டோம் அப்படின்னா ரோட சரியா கிராஸ் பண்ணாம போய் ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரிதான். நம்ம செய்யற செயல்கள் சரியில்லை அப்படின்னா அதுக்கான பலன், அதுக்கான கஷ்டத்தை நம்ம என்ன பண்ணணும், அனுபவிக்கணும். திஸ் இஸ் த லெசன் வி ரிசீவ்ட் ஃப்ரம் த வேதிக் லிட்ரேச்சர். இதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறது. ஓ கிங் லார்ட் பரசுராமா then went to Mahishmati, which was already doomed by the sinful killing of a Brahmana. In the midst of that city, he made a mountains of it served from the bodies of the sons of காத்தவிராஜனா. இப்ப மறுபடியும் என்னாச்சு, அவங்க ஜமதக்னி அவங்கள வந்து அவங்க இது காத்தவிராஜனோட பிள்ளைகள் வந்து என்ன பண்ணிடுறாங்க, வதம் பண்ணிடுறாங்க, அதாவது அழிச்சிடுறாங்க இல்லைங்களா. அதனால மறுபடியும் பரசுராமருக்கு கோபம் ஏற்படுது. அதனால அவங்க மறுபடியும் என்ன பண்றாங்க, காத்தவிராஜனோட அவங்களோட பிள்ளைகள் எல்லாம் அவங்க வந்து அழிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி அழிக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப பெரிய ஒரு ஆறு, ரத்த ஆறே வந்து ஏற்படுது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. அப்ப which brought great fear to the kings who had no respect for Brahmanical culture. இதெல்லாம் பார்க்கும்போது மத்த அரசர்களுக்கு என்ன ஆகுது, பயம் ஏற்படுது. அதாவது பிராமணர்களை மரியாதை பண்ணலாம் என்ன நடக்கும் அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. Because the Kshatriyas, the men of power in government, were performing sinful activities. Lord Parasurama and the deal of retailing of the murder of his father raid all the Kshatriyas from the face of the earth 21 times. இதனால என்ன ஆகுது, யாரெல்லாம் சின்ஃபுல், அதாவது தர்ம வழியில ஆட்சி பண்ணாத சத்திரியார், அதாவது அரசர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, பரசுராமர் வந்து அழிக்கிறாங்க. எத்தனை தடவை, 21 times அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அந்த ரத்த ஆறு அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அது எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சமந்தா அப்படின்ற இடத்துல இருக்கு அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். He created 9 lakes filled with their blood. 9 இது லேக்ஸ் வந்து கிரியேட் பண்றாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இப்பயும் அந்த இடம் இருக்குங்களா, அங்க போய் வந்து வழிபாடு பண்றவங்களும் இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அக்கார்டிங் டு த லா ஆஃப் நேச்சர். லா ஆஃப் நேச்சர்ன்றது மாயா, என்ன செய்யறோமோ அதுக்கான பிரதிபலன் நமக்கு கிடைக்கும். வெதர் அட் த டைம் ஆஃப் பரசுராமா ஆர் அட் த பிரசன்ட், இப்போ பரசுராமர் அவதாரம் பண்ண நேரமா இருந்தாலும் சரி, இப்போ நம்ம இருக்கிற நேரமா, இஃப் த கவர்மெண்ட் பிகம்ஸ் இர்ரெஸ்பான்சிபிள் அண்ட் சின்ஃபுல், அதாவது ஆட்சி முறை எப்படி இருக்கணும்னா நல்ல பிராமணர்கள் அவங்களோட கைடன்ஸ்ல, தர்ம வழியில அரசர் அவங்களோட கைடன்ஸ்ல ஆட்சி பண்ணணும் இல்லைங்களா. அப்படி பண்ணாதான் அது கரெக்டா இருக்கும். ஆனா நல்ல பிராமணர்களோட கைடன்ஸும் இல்லாம அரசர்களும் தன்னோட இஷ்டப்படி பண்ணும்போது சரி எது தவறு எதுன்னு பண்ணாம என்ன ஆயிடும், அந்த இடத்துல இர்ரெஸ்பான்சிபிளாவும் சின்ஃபுல் நிறைய பாபங்கள் நிறைஞ்சதாகவும் இருக்கும் இல்லைங்களா. நாட் கேரிங் ஃபார் பிராமணிக்கல் கல்ச்சர். There will certainly be an incarnation of God like Parasurama to create the devastation by fire, famine, pestilence and some other calamity. அப்போ எந்த இடத்துல எல்லாம் பாபங்கள், அதாவது அரசன் வந்து சரியான ஆட்சி முறை பண்ணலையோ, ரொம்ப என்னது அந்த இடத்துல வந்து பாபங்கள் நிறைஞ்சிருக்கோ, அந்த இடத்துல பகவான் என்ன பண்ணுவாங்க, அவதாரம் எடுப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதனாலதான் பாத்தீங்கன்னா இப்பயும் வந்து மழைகள் சரியான நேரத்துல பெய்யாம இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து நிறைய வந்து இந்த நேச்சுரல் கெலாமிட்டிஸ் எல்லாம் ஏற்படுது அப்படின்னா அதெல்லாம் காரணம் என்ன ஆயிடுது, தர்மம் வந்து இல்லாத ஒரு காரணத்தினால்தான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இன்னும் பிருத்து மகாராஜ் அவங்களோட இது அப்ப கூட பூமி மாதா என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க வந்து செல்வங்களை கொடுக்க மாட்டாங்க இல்லைங்களா. ஏன்னா வேணா அப்படின்றவங்க பிருத்து மகாராஜோட தந்தை, அவங்க வந்து நல்ல முறையில ஆட்சி பண்ணல. அதனால என்ன ஆயிடுச்சு, பூமி மாதா செல்வத்தை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வறட்சி ஏற்பட்டுச்சு இல்லைங்களா. அதனால மக்கள்லாம் அவதிப்பட்டாங்க. அதுக்கப்புறம் பிருத்து மகாராஜ் வந்து அவங்க என்ன பண்ணாங்க, பூமி மாதா கிட்ட இருந்து செல்வங்களை அவங்க வாங்கி எல்லாருக்கும் வந்து அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்போ எந்த இடத்துல எல்லாம் வந்து அதர்மம் தலை தூக்கி இருக்குதோ, அரசர்கள் சரியான தர்ம வழி நடத்தலையோ, அந்த இடத்துல நேச்சுரல் கெலாமிட்டி, பூமி மாதாவும் அவங்களோட செல்வங்களை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அந்த மாதிரி நேரத்துல பகவான் வந்து அவதாரம் எடுப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். whenever the government disrespects the supreme personality of Godhead, பகவானையும் வந்து ஏத்துக்காத நிலையில fail to protect the institution of varnashrama dharma. வர்ணாசிரம தர்மம் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் இல்லைங்களா. அதாவது பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள், சூத்திரர்கள் இந்த 4 பேரும் சேர்ந்துதான் ஒரு நல்ல ஒரு சமுதாயத்துல இருக்க முடியும், அதாவது நேர்மையா வந்து நடத்த முடியும். அந்த தாற்பயத்துல தான் இருந்தது வர்ணாசிரம தர்மம்ன்றது, அதுதான் இல்லைங்களா. அப்போ fails to protect the institution of varnashrama dharma, இதை கடைபிடிக்காம it will certainly have to face such
Castrotrops as formally brought about by Lord Parasurama அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இது வந்து 9.16 18th ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். அப்போ எந்த இடத்துல அதர்மம் இருக்கோ அந்த இடத்துல உள்ள அந்த சத்திரியர்களை அழிக்கிறதுக்கு பகவான் ஒரு லிவிங் என்டிட்டியை தேர்ந்தெடுத்து அதுக்கு வீரத்தை கொடுத்து அந்த இன்கார்னேஷன் என்ன பண்ணும், தர்மத்தை நிலைநாட்டும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதுதான் பரசுராமர் அவதாரத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறது. ஜமதக்னி வாஸ் brought back to life. இப்ப காத்தவீரார்ஜுனோட பிள்ளைகள் என்ன பண்ணாங்க, ஜமதக்னி அவங்க வந்து அழிச்சாங்க இல்லைங்களா. Although Lord Parasurama was an incarnation of the Supreme Personality of Godhead, he had to count for sinful activities. பகவான் அதாவது இன்கார்னேஷன், பகவானோட இன்கார்னேஷனா இருந்தாலும் சிம்பிள் ஆக்டிவிட்டிஸ்க்கு அவங்களும் என்ன பண்றாங்க, அந்த அவதாரத்தின் போது அவங்க வந்து அதுக்கு கட்டுப்படுறாங்க. Anyone in this material world, however careful he must commit some sinful activities even though he does not want to. இப்ப நிறைய நம்மளும் இருக்கோம் இல்லைங்களா, சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ்ன்னு தெரியும், அப்படி இருந்தும் நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம், அதை வந்து பிடிக்காது, இருந்தாலும் அதை வந்து ஒரு சில சுச்சுவேஷன்ல நம்ம செய்யற மாதிரி ஆயிடுது இல்லைங்களா. அதுதான் அர்ஜுனரும் கேட்பாங்க, பலவந்தமா வந்து மனம் வந்து நம்மள வந்து சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடுறோமே அது எதனால அப்படின்ற கொஸ்டினும் வந்து பகவான்கிட்ட கேட்டிருப்பாங்க இல்லைங்களா. அதுதான் இந்த இடத்துலயும் பொருந்தும். அப்புறம் we are surrounded by unlimited sins and therefore it is compulsory that one take to Krishna consciousness and chant Hare Krishna Mahamantra. அப்போ நம்ம கிட்ட இந்த மாதிரி அதாவது இவ்வளவு ஆக்டிவிட்டிஸையும் நம்மளால நல்லபடியா எந்த ஒரு தவறும் இல்லாம செய்ய முடியுமானா ரொம்பவே அதுக்குதான் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கிறதுன்றது அவ்வளவு ஒரு ஈஸியான ஒரு விஷயமே கிடையாது. இப்ப நம்மளே நினைச்சு கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல எல்லா விஷயங்களும் சரிவர செய்யணும், சுத்த சத்துவ குணத்துல இருக்கணும், பகவானுக்கு பக்தி சேவை பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைச்சாலும் நிறைய இடர்பாடுகள், சேலஞ்சஸ் ரொம்ப இருக்கும் இல்லைங்களா. அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயமா இருக்காது. ஏன்னா அந்த மாதிரி என்னது நிறைய வந்து அவ்வளவு கேர்ஃபுல்லாவும் இருக்கணும், நம்மளை சுத்தி உள்ள விஷயங்களும் நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஒரு ஈஸியான ஒரு விஷயமா இருக்காது இல்லைங்களா. ஏன்னா நம்ம இருக்கிறது மெட்டீரியல் வேலை, ஜட உலகத்துல இருக்கோம், எல்லாருக்கிட்டையும் இந்த முக்குணங்களும் இருக்கும் இல்லைங்களா. அப்ப அவங்களோட குணத்துக்கு எந்த இடத்துல நம்ம பிஹேவ் பண்ணணுமோ அதுவும் நம்மளை வந்து பாதிக்கும் இல்லைங்களா. அப்படி நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். அப்போ we are surrounded by unlimited sins. நம்ம நிறைய பாவங்கள் செய்யறதும் தெரிஞ்சோ தெரியாமலோ, அதுதான் இங்கேயும் பார்க்கிறோம்ங்களா. even though he does not want to do, சிம்பிள் ஆக்டிவிட்டிஸ் செய்யணும் விருப்பமே இல்லை, அப்படி இருந்தாலும் என்ன ஆயிடுது, இந்த ஜட உலகத்துல நம்ம செய்யறதுக்கு ஆளாகிறோம் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ we are surrounded by unlimited sins, அதனால பாபங்கள் வந்து செய்யுது. And therefore it is compulsory that one take to Krishna consciousness. பக்தி சேவையில ஈடுபடணும், பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடணும். And chant the Hare Krishna மகாமந்திரம், பகவானோட நாமத்தை உச்சரிக்கணும். இத மாதிரி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பா பகவானுக்காக ஒரு செயலையும் செய்யும் பொழுது நம்மளால கண்டிப்பா என்ன பண்ண முடியும், இந்த அன்லிமிட்டெட் சென்ஸ் தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம செய்யற பாபங்களும் நம்மளுக்கு வந்து தொலைஞ்சு போகும். பகவானை முன்னிலைப்படுத்தி செய்யும் செயல்கள் ஒரு சில இடத்துல தவறுகளை ஏற்படுத்தினாலும் கூட நமக்கு அது என்ன பண்ணும், பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா இதையும் பகவான் வந்து 9th சாப்டர்ல சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. என்னுடைய பக்தன் ஆரம்ப நிலையில ஒரு சில இடத்தில் தடுமாற்றம் ஏற்பட்டாலும் அந்த வே தெரிஞ்சிருக்கு இல்லைங்களா, பகவான் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அப்படின்னு அந்த தாத்பரியத்தை டிட்டர்மினண்டா இருக்கும்போது கண்டிப்பா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க, பெர்ஃபெக்ட் ஸ்டேஜுக்கு வந்துருவாங்க அப்படின்றதையும் சொல்றாங்க. என்னுடைய பக்தன் என்றும் அழிவதில்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. அப்ப பகவானை திருப்தி பண்ணும்ன்ற அந்த ஒரு எண்ணம் இருந்ததுனாலே நம்ம கிட்ட உள்ள இந்த குணங்கள் கூட ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பா நல்ல முறையில வரும். அதே சமயத்துல இந்த கலிகாலத்துல பிரிஸ்கிரைப் டியூட்டி சாண்டிங் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம், ஹரிநாமத்தை உச்சரிக்கிறது அப்படின்றது நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். அப்ப கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருக்கிறதுனால மட்டுமே, அதுக்கப்புறம் பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறதுனால மட்டுமே நம்மளால என்ன பண்ண முடியும், பாபங்கள்ல இருந்து அறியாமலே நம்மளால நிறைய பாபங்கள் செய்ய முடியும். சில சமயம் தெரிஞ்சும் பண்றோம் இல்லைங்களா. அதனால ஏற்படுற அன்லிமிட்டெட் சென்ஸ் இவ்வளவுதான் பாவம்னு கிடையாது, அளவில்லாம இருக்கு இல்லைங்களா, அதுல நம்மளால வெளியில வர முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். Thus Jamadagni being worshipped by Lord Parasurama was brought back to life with full remembrance and he became one of the 7 sages in group of 7 stars. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, பரசுராமர் அவங்க அப்பாவுக்கும் அவங்க வந்து லைஃப் கொடுக்குறாங்க ரிமெம்பரன்ஸோட அப்படின்றத பாக்குறோம். அப்புறம் இங்க என்ன ஆயிடுறாங்க, 7 சேஜஸ்ல ஒருத்தவங்களா இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பரசுராமா இஸ் ஸ்டில் லிவிங் அப்படின்றத இங்க பார்க்கிறோம். மை டியர் கிங் பரிஷித், in the next manvantara the lotus side personality of Godhead Parasurama, the son of Jamadagni, will be
great propounder of Vedic knowledge. In other words, he will be one of the 7 sages. அதாவது சப்த ரிஷிகள் தான் பிரம்மா வந்து உருவாக்குவாங்க இல்லைங்களா? அப்போ அந்த ரிஷிகள்ல ஒருத்தவங்களா இருப்பாங்க அப்படின்றத அடுத்த மன்வந்தரத்துல இருப்பாங்க அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். லார்ட் பரசுராமா still lives as an intelligent Brahmana in the mountainous country known as Mahendra, completely satisfied, having given up all the weapons of Kshatriya. He is always worshipped, adored, and offered prayers for his exalted character and activities by such celestial being as the Siddhas, Karanas and Gandharvas அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இப்ப இன்னைக்கும் பரசுராமர் வந்து இருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம். எங்கன்னா மகேந்திரா அப்படின்ற மலைகளுக்கு மத்தியில இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? நித்தியமா இல்ல. அதாவது இப்ப பாத்தீங்கன்னா அஸ்வத்தாமன், அப்புறம் வந்து ஹனுமன், இவங்க எல்லாம் வந்து இப்பயும் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அஸ்வத்தாமன் வந்து இந்த கலியுகம் முடிகிற வரைக்கும் அவங்க வந்து இருப்பாங்க அப்படின்றது அவங்களுக்கான விஷயமா நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு சில சோல்ஸ் வந்து இருக்கும். அதுல பரசுராமனும் இப்பயும் வந்து இருக்காங்க அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே. வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்து பைவச்ச பதிதான பாவனி வைஷ்ணவ நம நம. அனந்த கோடி வைஷ்ணவ ஜெய். ஹரே கிருஷ்ணா.